Venkatanatharya Kavitarkikakesari Vedantacharya Vadyome Sanghidhattam Sadadhi Jnanarandamayam Devam Nirmalaspatikakutim Adharam Sarvavidyanam Hayagrivam Upasmahe Ramanujaya Patram Jnana Vairagya Bhushanam Srimad Venkatanatharyam Vande Vedanta Deshikam Lakshminatha Samarambham Nathayamuna Madhyamam Asmadacharya Paryantam Vande Guru Paramparam Yo Nitya Machyata Padam Bhuja Yudma Rukma Vyamo Hatastati Tarani Trunayamene Asmad Guru Bhagavatosya Dayika Sindho Ramanujasya Garanau Sharanam Prapadye Yatpadam Bhoruha Dhyana Vidhvastha Shesha Kalmashaha Vastutam Upayatoham Yamuheyam Namamitam. Well, chanting my lama. Fourth dhyana start pannu liya. Atha chaturtho dhyayaha. Dhyayaha atha chaturtho dhyayaha Shri Bhagavanu vacha Imam vivaspate yogam Imam vivaspate yogam Imam vivaspate yogam Roktavanaham avyayam Roktavanaham avyayam Roktavanaham avyayam Vivasvan manave praha Vivasvan manave praha Vivasvan manave praha Manu rikshvakave bravit Manu rikshvakave bravit Manu rikshvakave bravit Evam parampara praptam Evam parampara praptam Evam parampara praptam Imam Rajarshayo Viduhu Imam Rajarshayo Viduhu Imam Rajarshayo Viduhu Sakale Neha Mahata Sakale Neha Mahata Sakale Neha Mahata Yogo Nashtav Parantapa Yogo Nashtav Parantapa Yogo Nashtav Parantapa Sayevayam maya tedya Sayevayam maya tedya Sayevayam maya tedya Yogah proktav puratanaha Yogah proktav puratanaha Yogah proktav puratanaha Bhaktosi me sakha cheti Bhaktosi me sakha cheti Bhaktosi me sakha Rahasyam Kheta Duttamam Rahasyam Kheta Duttamam Rahasyam Kheta Duttamam Arjuna Uvacha Arjuna Uvacha Arjuna Uvacha Aparam Bhavato Janma Aparam Bhavato Janma Aparam Bhavato Janma Param Janma Vivasvataha Param Janma Vivasvataha Param Janma Vivasvataha Katham Etat Vijaniya Katham Etat Vijaniya Katham Etat Vijaniya Tvamadau Proktavaniti Tvamadau Proktavaniti Tvamadau Proktavaniti Shri Bhagavanu Vacha Shri Bhagavanu Vacha Shri Bhagavanu Vacha Bahuni me vyatitani Bahuni me vyatitani Bahuni me vyatitani Janmani tavacharjuna Janmani tavacharjuna Janmani tavacharjuna Tanyaham veda sarvani Tanyaham veda sarvani Tanyaham veda sarvani Natvam vetha parantapa Natvam vetha parantapa Natvam vetha parantapa Ajopi sannavyayatma Ajopi sannavyayatma Ajopi sannavyayatma
ब्रह्मात्मा भूतानां ईश्वरोऽपि सन् प्रकृतिं स्वामधिष्ठाय संभवाम्यात्ममायया यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत अभ्युत्थानम् अधर्मस्य तदात्मानं सृजाम्यहम् परित्राणाय साधूनां विनाशाय च दुष्कृताम् धर्मसंस्थापनार्थाय संभवामि युगे जन्म कर्म च मे दिव्यम् एवं यो वेत्ति तत्त्वतः त्यक्त्वा देहं पुनर्जन्म नैति माम् एति सोऽर्जुन वीतरागभयक्रोधा बहवो ज्ञान तपसा कूता मद्भावमागताः विसर्गमराधन सर तो मून अध्यायम முடிச்சுட்டோம் நம்ம 4வது அத்தியாயம் ஆரம்பிக்கணும் அதுக்கு கரஸ்பாண்டிங்காக இருக்கக்கூடிய கீதார்த்த சங்கிரக ஸ்லோகம் முதல்ல பார்த்துடலாம் இப்போ 3வது அத்தியாயத்தினுடைய பத்தியத்தை பார்த்தோம் 2வது பக்கம் புக்கில் 2nd பேஜ் முன்னாடி இருப்பாங்க ஃபஸ்ட்டில் முதல்லேருந்து 2வது பக்கம் திருப்பிக்கணும் அடுத்த பக்கம் ஆ அல்ல 7வது ஸ்லோகம் வந்து நம்ம 3வது அத்தியாயத்தினுடைய சம்மரி அதனுடைய பார்த்தோம் அசக்தியா லோகரக்ஷாயி குணேஷ்வாரோப்பிய கர்த்ததாம் சர்வேஸ்வரேவா நியஸ்யோக்தா திருத்தீயே கர்ம காரியதா கர்மத்தினுடைய காரியத்தான கர்மாவை பண்ண வேண்டும் எப்படி பண்ண வேண்டும் சர்வேஸ்வரேவா நியஸ்ய குணேஷு ஆரோப்பிய கர்த்ததாம் சர்வேஸ்வரேவா நியஸ்ய ஏன்னா குணங்கள் தான் இந்த கர்மாவில் இருக்கக்கூடிய பேதங்களுக்கு குணங்கள் தான் காரணம் 3 குணங்கள் அதனுடைய வேரியஸ் காம்பினேஷன்ஸ் அப்படி இருக்கிறதுனால தான் கர்மாவே அது கரஸ்பாண்டிங்காக பகவான் வச்சுருக்கார் எல்லாருக்கும் ஒரே குணம் தான் இருக்குன்னு சொன்னால் அப்போ ஒரு கர்மாவே போகிறோம் வேறு வேறு கர்மா தேவையில்லை அப்போ ஒரு ஞான யோகி எப்படி தன்னை கர்மாவை பண்ணணுன்னா நான் பண்ணல இந்த குணங்கள் தான் பண்ணுறதுன்னு ஒரு அது அவைகள் மேலே பிளேஸ் பண்ணலாம் இல்லாட்டி குணங்கள் தாமே செய்யாது அதுக்கு அல்டிமேட்டாக ஒரு சக்தி தான் அதை இயக்கணும் அந்த சக்தி பரமாத்மான்னு சொல்லி பரமாத்மானிடத்தில் அந்த கர்த்தத்தாவை வச்சுட்டு காரியத்தை மன்னம் போட்டிருக்கு இதுக்காக அசக்தியா லோகரக்ஷாயி அசக்தியான சக்தினா ஈடுபாடு சக்தினா பவர் சக்தினா ஈடுபாடு அசக்தியான ஈடுபாடு இல்லாமல் அதாவது வித்தவுட் அட்டாச்மெண்ட் லோகரக்ஷாயி அப்போ அட்டாச்மெண்ட் இல்லாட்டி எதுக்கு பண்ணுன்னு கேட்டால் லோகரக்ஷாயி இந்த லோகத்தை ரக்ஷம் பண்ணுறதுக்காக ஏன்னா சாதாரண ஜனங்களுக்கு கன்ஃபியூஷன் வந்துடும் அப்பப்போ
என்ன புத்தி பேதம் ஜனயத்துன்னு சொல்றார். அவளை போய் குழப்பக்கூடாது, நீ உன்னால முடியுமா இருந்தா கூட நீ கர்மயோகத்தையே பண்ணுன்னு சொல்றார். அப்படி அப்ப கர்மயோகத்தை நான் பண்றதா இருந்தா இப்ப நான் கர்த்தா இல்லையான்னு எப்படி பண்றதுன்னு கேட்டா, நீ கர்த்தா நினைச்சுக்காத, குணங்கள்ல அந்த ஏஜென்சியை பிளேஸ் பண்ணி இல்லை பகவான் இடத்துல இடத்துல பிளேஸ் பண்ணிட்டு காரியத்தை பண்ணுண்டார். இப்ப 4வது அத்தியாயத்துடைய கருத்தை சொல்றார். பிரசங்காத்து ஸ்வஸ்வபாவோக்தி கர்மனோ அகர்மதாஸ்யச்ச பேதா ஞானஸ்ய மகாத்மியம் சதுர்த்தாத்தியாய உச்சதே. சதுர்த்தாத்தியாயே உச்சதே 4வது அத்தியாயத்தில் சொல்லப்படுகிறது. என்ன சொல்லப்படுகிறது? பிரசங்காத்து ஸ்வஸ்வபாவோக்தி. அதாவது அத்தியாயமானது ஆரம்பிக்கச்சே கர்மயோகத்துடைய சுவேஷத்தை ஆரம்பிக்கிறார். இது உனக்காக சொல்லலை, உன்னை சண்டை போடுறதுக்காக நான் சொல்ல நினச்சிக்காத, இது வந்து சுஷியனுடைய ஆரம்பத்திலே நான் சொன்னதுன்னு சொல்லி ஆரம்பிக்கிறார். அப்போ உடனே அவனுக்கு சந்தேகம் வருது, எப்படி நீ இப்போ தானே பிறந்திருக்க, நீ இப்போ எப்படி அவன் சொல்ல முடியுன்ற மாதிரி ஒரு கேள்வி அமையிறது. அதுக்காக பிரசங்காத்து ஸ்வஸ்வபாவக்தி, இன்சிடென்டலி தன்னுடைய சுபாவத்தை சொல்கிறார். நான் பிறக்கிறேன்னு சொன்னால் அது கர்ம வசத்தினால் இல்லை, என்னுடைய இது எல்லாமே திவ்யமான ஒரு பிறப்பு. அதை சொல்லிட்டு கர்மனக அகர்மதாசிச்ச, அகர்மதான ஞானம், கர்மாவில் ஞானமானது எம்பாடிடாக இருக்குது, ஞானம் இல்லாமல் கர்மா பண்ணக்கூடாது. அதையும் சொல்லிட்டு கர்மாவுடைய பேதங்கள் என்னென்ன பேதங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு ஞானசிய மகாத்மியம், அந்த கர்மாவிலேயே ரெண்டு பாகமாக பிரிக்கிறார், ஞான பாகம் கர்ம பாகம்னு. அதில் இருக்கக்கூடிய ஞானத்துக்கு சிரேஷ்டியம் மகாத்மியம்னா கிரேட்னஸ், அதையும் சொல்கிறார்னர். ஏன்னா ஞானத்தை வந்து கத்தியோட ஒப்பிட போகிறார். நகி சதுஷம் சதுஷம் வித்தியதே பவித்ரம், ஞானத்தை மாதிரி ஒரு வசந்த இது கிடையாது. ஏன்னா ஞானான் மோக்ஷகான்ற உபனிஷத் சித்தம், அந்த ஞானம் ஏற்பட்டால் தான் மோட்சம் கிடைக்கும், அதுதான் அஞ்ஞானத்தை போக்கடிக்கக்கூடிய ஞானம். அதனால் கர்மான்னு மியர் கர்மா இல்லை, அதில் ஞான அம்சமானது இருக்குது, அந்த ஞான அம்சத்தினுடைய ஒரு சிரேஷ்டம் சொன்னார். இப்போ அதை அனுசரித்து பாஷ்யக்காரர் 4வது அத்தியாயத்துக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். இங்கே எடுத்துக்கோ, இப்போ திருத்தீயே அத்தியாயே பிரகிருதி சம்சிருஷ்டஸ்ய முமுக்ஷோஹோ சஹசா ஞானயோகே அனதிகாராத் கர்மயோக ஏவ காரியா. 3வது அத்தியாயத்தில் பிரகிருதி சம்சிருஷ்டஸ்ய முமுக்ஷோஹோ, பிரகிருத்தியோடு கூடிய முமுக்ஷுவிற்கு. ஏன்னா நம்ம ஜீவன் முக்தி கான்செப்டில் ஒத்துக்கிறது இல்லை, இந்த தேகத்தினுடைய முடிவில் தான் நமக்கு இதுவே இருக்குது, மோட்சமே இருக்குது, பிரகிருதி சம்பந்தமாக போனால் தான் மோட்சம் கிடைக்கும். அப்போ இதுலேயும் இருக்கேன், ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்ன்றது நம்ம இதில் கிடையாது. அதனால் முமுக்ஷுவாக இருந்தால் கூட அவனுக்கு இந்த இது இருக்குது, பிரகிருதி சம்பந்தமானது இருக்குது. அப்போ பிரகிருதி சம்பந்தம் எவ்வளோ எவ்வளோ தூரம் இருக்கோ அவ்வளோ தூரம் அவன் திரும்பி விழுறதுக்கும் அவனுக்கு சான்ஸ் ஜாஸ்தி. முமுக்ஷு அப்படிப்பட்ட முமுக்ஷுக்கு சஹசா ஞான யோகே, உடனே ஏதோ கேட்குறான் ஒரு ஞானம் பிறக்கிறது, என் சொரூபம் தெரிஞ்சிடுது, பரமாத்மா தான் அடையணும், நான் ஞான சொரூபம், நான் இனிமேல் எல்லாத்தையும் விட்டுடுறேன், ஞான யோகத்துக்கு போகிறேன்னு சொன்னால் அது முடியாது, அப்படிலாம் உடனே பண்ண முடியாது. ஏன்னா கர்ம வாசனைகள் அனாதிகாலமாக இருந்துட்டுருக்கு, ஒரு சின்ன ஒரு ஸ்பார்க் தான் திரும்பி வர வேண்டியது தான், திரும்பி இன்னும் வேகமாக முந்திருவான். அதாவது எப்படின்னா எஸ்கேப் வெலாசிட்டின்னு பேர் இருக்குது, ஃபிசிக்ஸ் படிச்சுன்னா எஸ்கேப் வெலாசிட்டின்னா தப்பிச்சு போகிறதுக்கு உண்டான ஒரு வேகம் தேவை. இந்த எலக்ட்ரானில் என்ன பண்ணணும்னா சுற்றிலே இருக்கும் அந்த இதை நியூக்ளியஸை, அப்போ அது த்ரெஷோல்டு எனர்ஜின்னு பேர், த்ரெஷோல்டு எனர்ஜி வந்த உடனே தான் அது ரிலீஸ் ஆகும், அது வரைக்கும் அது ஆட்டம் இது நியூக்ளியஸ் சுற்றி தான் வந்து நான் வழி கிடையாது இதுக்கு. அது மாதிரி இங்கேருந்து தப்பிச்சு போகணும்னு நினச்சா பிருத்திவிலேருந்து போகிறான், ஃபுல்லாக தப்பிக்க முடியல வச்சுக்கோ, திரும்பி கிராவிட்டி இழுக்க இழுல இன்னும் வேகமாக அந்த பாலில் வந்து விழுவான். அது மாதிரியா ஞான யோகத்தில் ஒருத்தனுக்கு சக்தி இல்லாதப்போ போய் அதில் போனான்னா அதெல்லாம் முடியாது, திரும்பியும் வந்து வேற வேகம் ஜாஸ்தியாக இருக்கும். அனதிகாராத்து கர்மயோகேவ காரியா, கர்மயோகத்தில்தான் கர்மயோகம் தான் பண்ணணும்னர். ஞானயோகாதிகாரிணி அகர்த்திருவ அனுசந்தானபூர்வகம் கர்மயோகே ஏவ ஸ்ரேயாம் இது சஹயத்துக்கும் முக்தம். அவளுக்கும் ஞானயோகத்தில் அதிகாரியாக இருந்தாலும் அவளுக்கும் அகர்த்திருவ அனுசந்தானம்னா தான் கர்த்தா இல்லை அப்படின்னு அனுசந்தானத்தோடு அவளுக்கும் கர்மயோக ஏவ ஸ்ரேயான் அப்படின்னு சொன்னார். விசிஷ்டதையா விபதேசியத்தது விசேஷதா கர்மயோக ஏவ காரியத்தை உத்தம். ரொம்ப பிரபலமாக இருக்கக்கூடியவாளுக்கும் அவளுக்கும் கர்மயோகத்தை பண்ணணும், ஏன்னா அவள் அனுசரித்து தான் லோகமானது அனுவர்த்திக்கிறது, அதனால் அவளுக்கும் அதுதான் சொல்லிட்டார். இப்போ சதுர்த்தேது 4வது அதிகாரத்தில் இதானின் அஸ்ய ஏவ கர்மயோகசிய நிகில ஜகதுத்தரணாய மன்வந்தராதோ ஏவ உபதிஷ்டதையா கர்த்தவியதாம் தடையித்வா. இப்போ என்ன சொல்கிறாருன்னா அஸ்தியேவ கர்மயோகஸ், இப்படிப்பட்ட கர்மயோகத்தினுடைய நிகில ஜகத் உத்தரணாய,
இவன் இருக்கானே, பார்த்தன் இருக்கானே அர்ஜுனன், அவனை ஏதோ சண்டை போடுறதுக்காக சொல்ல வந்த விஷயம் இல்லை. ஏன்னா அவனுக்கு தோணலாம், சரி நம்ம சமாளிக்கிறதுக்கு அதை சொல்றாருன்னு சொல்லிட்டு. அப்படி இல்லை, நெக்கில ஜெகத்து உத்தரனாய, வெறும் பார்த்தனுக்கு மட்டும் கிடையாது, இது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஜீவராசிகளையும் உத்தரனாய மேலே தூக்கி எடுக்கிறதுக்காக மன்வந்தராதவ், அதாவது சுஷீட தொடக்கத்திலேயே சொல்லுவா பிரவிற்த்தி மார்க்கம் நிவர்த்தி மார்க்கம் உபதேசிக்கப்பட்டதுன்னு சொல்லுவாள். எப்படி இருக்கணும்ன்றதுக்காக அப்பவே நம்மளுடைய சம்பிரதாயம் பிரகாரம் சனாதன தர்மம், நம்மளாம் சனாதன தர்மம் பிரகாரம் இந்த முதல்ல அமீபா வந்தது அப்புறம் இது வந்தது அந்த கணக்கெல்லாம் கிடையாது. சிருஷ்டினா எல்லா ஜீவராசிகளும் இருக்கும், அது கான்ட்ரடிக்ஸ். ஏன்னா அதே பவாலும் ஒத்துக்கல, இப்போ எல்லாருமே அதை ரிஃபிட் பண்ணுறாங்க, அந்த மாதிரிலாம் வந்தது இந்த சிக்யூனிசெல்லார் அப்புறம் பயோ பை ஆச்சு அதெல்லாம் இல்லை. அப்போனா மனுஷனும் இருந்திருக்கான் எப்பயுமே, எறும்பு எப்பயுமே இருந்து தான் இருக்குது, ஏதோ எறும்பு தெரியும் மியூட் ஆகி மியூட்டேட் ஆகி இப்படி வந்து அப்படிலாம் அந்த மாதிரிலாம் ஒத்துக்கிறது இல்லை. அதனால பெருமாள் என்ன பண்ணுறாருனா மனுஷனை சிருஷ்டி பண்ணிட்டு கூடவே சாஸ்திரத்தையும் கொடுக்குறாரு, முன்னாடியே பார்த்தோம், கூடவே வேதத்தையும் சிருஷ்டி இது பண்ணுறாரு. ஏன்னா அவனுக்கு சாஸ்திரம் ஓணும் கூட, என்ன பண்ணணும் தெரியணும் அவனுக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் சிருஷ்டியும் போது எல்லாம் வசதியாக இருக்கும், அப்புறம் மட்டமாக ஆகி ஆகி பிளையத்துக்கு போகும், அது லாஜிக்கலாக இருக்குது. முதல்ல எல்லாம் மட்டமாக இருந்து திருப்பி வசதியாக போனால் பிழையுமே வரக்கூடாது அப்புறமா, ஏன்னா இன்னும் பெட்டர் ஆகிட்டே போகணும் இல்லையா. முதல்ல மட்டமாக ஒன்று இருக்குது, அது ஆகிட்டே இருக்குன்னா அப்போ பார்த்தீங்கன்னா இது இன்னும் பெஸ்ட்டாக தான் ஆகிட்டு பண்ணுறத க்ஷீணிச்சு போகாது. ஸ்டோனேஜ்னால் இனி ஸ்டோனேஜ்னால் வரதுக்கு ஸ்கோப்பே இல்லாமல் போயிடும். ஆனால் நம்மளது அப்படி இல்லை, நம்மளது என்ன கேட்டீங்கன்னா முதல்ல எப்பயுமே எல்லாம் பிரிஸ்டைனாக எல்லாம் இருந்திருக்கும் கிருத்த யுகத்தில், அப்புறம் கொஞ்சம் குறைஞ்சி துவாபர யுகம், அப்புறம் திரேதா யுகம் மாதிரி துவாபர யுகம் கலியுகத்துக்கு வரைச்சு எல்லாம் இப்போ அதுதான் நம்ம பார்க்குறோம். அதான் மாத்தணும், நம்ம பெட்டிஷன் போட்டு எல்லாத்தையும் மாத்தணும். அதுதான் அந்த கேம்ப் இல்லை, அதுதான் அந்த கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணி அதை நம்ம மாற்று இது எஜுகேஷன் கொடுக்கணும் அவளுக்கு, ஆல்டர்னேட் எஜுகேஷன் கொடுக்கணும். ஏன்னா நம்ம சம்பிரதாயம் பிரகாரம் அப்படி கிடையாது, எப்பயுமே இந்த சேத்தனமும் அச்சேத்தனமும் கலந்து கட்டி தான் இருக்குது எப்பயுமே. லைஃப் இஸ் நாட் ஆக்சிடென்டல், ஏதோ வந்தது லைஃப் உண்டாச்சுட்டு அது கிடையாது. இது வந்து பகவான் சிருஷ்டி ஏற்படுத்துகிறார், அப்போ முந்தின கர்மாவை அனுசரித்து அவளுக்கு அந்தந்த ஜென்மா கிடைக்கிறது. அப்போ பிறக்கச்சே முதல்ல சிருஷ்டியிலேயே மனுஷனும் இருப்பான், எறும்பு இருக்கும், புலி இருக்கும், சிங்கம் இருக்கும், எல்லாமே இருக்கும். அப்போ என்ன பண்ணுறார், அப்போவே அந்த கிரியேஷனுக்கு அந்த உபதேசத்தையும் அப்பயே கொடுத்துட்றாரு, மேனுவலாக அப்பயே கொடுத்துட்றாரு. எப்படி ப்ராடக்ட் வரணும்னு வச்சுக்கோங்க, ஆத்துக்கு டிவி டெலிவரி பண்ணாலும் கூட மேனு கொடுத்துட்றான் இல்லையா, அது மாதிரி அப்போவே கிரியேஷனை பண்ணி மேனும் கொடுத்துட்றாரு. அதனால் மன்னந்தராதம் ஏவ உபதிஷ்டதையா கர்த்தவியதாம் தடையித்வா, உபதிஷ்டம் பண்ணி கர்த்தவியதான செய்யப்பட வேண்டும் அதை திருடீகரணம் பண்ணி இந்த அத்தியாயத்தில் அந்தர்கத ஞானத்தையா அசி ஏவ ஞான யோகாக்காரத்தாம் பதஷ்ய, இதுலேயே ஞான யோகமும் கலந்து இருக்கிறதுனால இதில் ஞான யோக ஆக்கரத்தாம் பதஷ்ய, இதுவே ஞான யோகத்துக்கு பதிலாக செய்யலாம், ஞான யோகத்துக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாதுன்னு சொல்லிட்டு கர்மயோக ஸ்வரூபம் தத் பேதாக கர்மயோகி ஞானாம்சி ஏவ பிராதான்யம் செ உச்சதே, கர்மயோகத்தினுடைய ஸ்வரூபம் என்ன, அதனுடைய பேதங்கள் என்ன, அதில் இருக்கக்கூடிய ஞான அம்சம் இருக்கு இல்லையா அதனுடைய பிராதான்யம் இதெல்லாம் சொல்லப்படுறது. பிரசங்காச்ச பகவத் அவதார யாத்தாத்மி முச்சதே, இன்சிடென்டலி பகவானுடைய அவதாரத்தினுடைய தத்துவத்தையும் சொல்றதுன்னு சொன்னார். ஸ்ரீ பகவானு வாச்ச இமம் விவஸ்பதே யோகம் பிரோக்தவானஹம் அவ்யயம் விவஸ்மான் மனவே பிராஹ மனு இக்ஷ்வாகவே அப்ரவீத், மனு இக்ஷ்வாகவே அப்ரவீத். இமம் இமம்னு சொன்னதுனால கண்டினியூ வருது இப்போ மூணாவது அத்தியாயத்திலேருந்து, இமம்னா இதைந்து ஆரம்பிக்கிறார், எதை யோகம், யோகம்னா கர்மயோகம், இந்த கர்மயோகத்தை விவஸ்பதே, விவஸ்மான்னா சூரியனுக்கு பெயர். அப்போ சிருஷ்டியில் முதல்ல சூரியன், சூரியனுக்கு அகம் புரோக்தவான், அவ்யயம்னா அழிவில்லாதது இந்த கர்மயோகமே, மாற்றம் இல்லாதது அல்லது அழிவில்லாத பலனை கொடுக்கக்கூடியது. விவஸ்மான் என்ன பண்ணா மனவே பிராக, வைவஸ்பத மனு பேர், வைவஸ்பத மன்மந்திரம்லாம் பேர், தன்னுடைய பிள்ளையான மனுவுக்கு இதை சொல்லி கொடுத்தா, மனு என்ன பண்ணா அவனுடைய வம்சத்தில் வந்து இக்ஷ்வாக்குக்கு சொன்னான்னு போகிறோம். அப்போ அதனுடைய அந்த ஏன்ஷியன்ட் இது தெரியுது, இது ஏதோ கிருஷ்ணர் தனக்கு இந்த இவனை அந்த யுத்தத்துக்காக புரோத்சாகனத்துக்காக சொல்லப்பட்ட ஒரு இது இல்லைன்றதுக்காக சொல்கிறார். ரெண்டு இதுக்கு சேர்ந்து வியாக்கியானம், ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷயோ விதுகு ந காலே நேக மகதா யோகோ நஷ்ட பரந்தபா, ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம், ரொம்ப முக்கியம் அது. சாஸ்திரம்னு ஒன்று இருக்குது, சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குது. சாஸ்திரம்ன்றது எல்லாருக்கும் பொது, ஆனால் சம்பிரதாயம்னு வரைச்சு அதில் டிஃப்ரென்சஸ் வரும்.
அப்ப சாஸ்திரத்துடைய அர்த்தத்தை நம்மளா தெரிஞ்சுக்க கூடாது, ஒரு சம்பிரதாயம் மூலமா தெரிஞ்சுக்கணும். அப்படிதான் கிரமம் இருக்கு. அந்த சம்பிரதாயமானது எப்படி இருக்குன்னு கேட்டால் அவிச்சின்னமாக வந்திருக்கும். அவிச்சின்னம்னா வித்தவுட் எனி பிரேக். இப்போ வித்தவுட் எனி பிரேக்னு சொன்னால் டைமில் பிரேக் வரலாமான்னு கேட்டால் சம்டைம்ஸ் டைமில் பிரேக் இருக்கும், பட் டீச்சிங்ஸில் பிரேக் இருக்காது. ஏன்னா நம்ம சம்பிரதாயம் எடுத்துட்டோம் வச்சுக்கோ, நாதமுனிக்கு முன்னாடி நம்மாழ்வார், நம்மாழ்வார் தான் நாதமுனிக்கு ஆச்சாரியன்னு சொல்கிறோம். ஆனால் நாதமுனிக்கும் நம்மாழ்வாருக்கும் டைம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. நான் நம்மாழ்வார் அவதரித்து பல வருஷங்களுக்கு பிறகு தான் நாதமுனி அவதரிக்கிறார், ரெண்டு பேரும் சந்திச்சிக்கவே இல்லை. அப்போ இது அன்பிரோக்கன் லீனியேஜாக கேட்டால் இல்லையே, ஒரு புரோக்கன்னஸ் இருக்குன்னு கேட்டால் அந்த இடத்துல அப்படி சொல்லலை. அவர் ஆனால் அவருக்கு அவர் தான் குரு, யோக தசையில் குருவாரன்னு சமர்த்தனம் பண்ணுறார். இல்லாட்டி என்ன கிடையாதுன்னா நாதமுனி வம்சத்து, நாதமுனி இவருடைய நம்மாவோட சிஷ்யர் மதுரகவி, மதுரகவி வம்சத்தில் வந்தவருடைய உபதேசத்தினால தான் நாதமுனி வந்து நம்மாவோட தியானம் பண்ணி அந்த உபதேசத்தை பெறார் பெற்றார். அதனால் அப்படியும் அவருக்கு அவர் தான் குருன்னு சமர்த்தனம் பண்ணுறார். அப்போ ஒரு சம்பிரதாயம்னு சொன்னால் இடைவிடாமல் பகவானிடத்துக்கு, ஏன்னா பகவான் தான் ஆதி குரு. இப்போ வேறு தான் சொல்கிறார் இப்போ இல்லையா, எப்போ சொல்கிறார், விவஸ் விவஸ்மதே யோகம் புரோக்தம் அகம் அப்பயம், முதல் நான் தான் சொன்னேன் அப்படிங்கிறார். அப்போ அதனால்தான் அந்த ஆத்தியம் குருன்னு நம்ம பகவான் பிராட்டி பகவான் நம்ம முதல் குருவாக பாவித்து நமஸ்காரம் பண்ணுறதுக்கு அதுதான் தாத்பரியமானது. அப்போ இப்படி பரம்பரா பிராப்தம், ஒரு பரம்பரையாக வரணும். எதுவாக இருந்தாலும் யோகா கற்றுக்கிறதா இருந்தால் கூட எல்லாமே வந்து திடீர்னு நேத்து யாரோ வந்தார்னு சொல்கிறத விட ஒரு பரம்பரையாக வந்தவாட்டை கற்றுக்கிறது ஸ்ரேயஸ். ராஜரிஷியோ விதுகு, ராஜரிஷியோ விதுகுன்னு போட்டதுனால ராயல் சஜஸ்ட்னு போட்டார் ராஜரிஷி. ச காலேன இக மகதா யோகா நஷ்டா பரந்தப. என்னாச்சு இப்போ இந்த மாதிரி நடு நடுவில் சம்டைம்ஸ் ஒரு அன்ஃபோர்ஸிங் பிரேக்ஸ் வரும் நடுவில், அப்போ வரைச்சே நஷ்டஹான்னு போட்டார். நஷ்டஹான்னு தொலைஞ்சு போச்சுன்னு அர்த்தம் இல்லை, தொலைஞ்ச மாதிரி ஆயிடுது, தொலைஞ்ச மாதிரி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். நஷ்டப்பிராயன்னு வாஷிகர் சொல்லப்படுறது. இப்போ பரந்தப, பரந்தபனா எதிரி, தப்பிப்பவனே அர்ஜுனான்னு அர்த்தம். அர்ஜுனா என்ன பண்ணா, பரம்பரையாக இந்த யோகமானது ராஜரிஷிகளுடைய சம்பிரதாயத்தில் வந்துருந்தது, ஆனால் காலத்தினுடைய ஒரு இதனால் நடுவில் வந்து அது ஆல்மோஸ்ட் லாஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு. பட் எங்கேயா இருந்துட்டு இருக்கோம். இப்போ அந்த இந்த யோகா எடுத்துட்டா கூட இப்போ கிருஷ்ணமாச்சாரியா தான் போன இதில் செஞ்சுரியில் மொத்தத்தில் ஏவே பண்ணாருன்னு சொல்கிறார். அவர் எங்கேயோ போய் கற்றுட்டுருக்கார். அப்போ எங்கேயோ சின்னதாக மாட்டி இருந்துட்டுருக்கோம். யாராவது ஒருத்தர் உருவா திருப்பி அதை கிளறி விட்டு பெருசாக்கிறதுக்காக திருப்பி யாராவது ஒருத்தர் வருவா அந்த மாதிரி. சஹ அயம் தவ உதிதா யோகா ச கேவலம் யுத்த புரோத்சாகனாய இதானி உதிதா இதன மந்தவியம். ஏதோ நான் உன்னை யுத்தத்துக்காக புரோத்சாகனம் பண்ணுறேன், ஆனால் சில பேர் சொல்லிட்டு இருக்கா கிருஷ்ண பகவத்கீதா இன்சைட்ஸ் வயலன்ஸ் அப்படின்லாம் இதுக்கு இது இருக்கு, இதை பற்றி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை போய் வயலன்ஸ் ஈடுபடுத்திருக்காரு, உங்களை பேரை கொல்ல சொல்லிருக்காருன்னா கிரிட்டிசிசம் இருக்கு. அவர் சொல்றாரு இப்போ நான் வந்து உன்னை ஏதோ சண்டை போடுறதுக்காகலாம் சொல்லப்பா, இதை இந்த யோகா இருக்கு, இந்த கர்மயோகம் இருக்கு, முதல்லேருந்து இதோ உனக்கு சொன்னதுக்காக வந்தது கிடையாது. மன்வந்தராதோ ஏவ நிகில ஜெகதுத்தரனாய பரமபுருஷார்த்த லட்சண மோக்ஷ சாதனத்தையா மன்வந்தராதோ ஏவ. மன்வந்தரம்னா அந்த பெயர், அந்த ஒரு ஒரு இரா ஆரம்பம். அப்போவே நிகில ஜெகதுத்தரனாய, உனக்காக மட்டும் இல்லை எல்லா மொத்த ஜகத்தினுடைய ஜெகத்னா ஜீவராசிகளுடைய சிரேஷ்டத்துக்காக பரமபுருஷார்த்த லட்சண மோக்ஷ சாதனத்தையா, மோக்ஷத்தை அடையிறதான் எல்லாருக்கும் பரமபிராப்தி. இமம் யோகம் அகமேவ விவஸ்வதே புரோக்தவான், நானே சொன்னேன்றார். இப்போ இந்த நானே சொன்னேன்றதான் பிடிச்சது கேள்வி கேட்பேன். அடுத்து விவஸ்வான்ச்ச மனவே, விவஸ்வான் என்ன பண்ணா மனவேன மனுவிற்கு, மனுகு என்ன பண்ணார் இக்ஷ்வாகவே இக்ஷ்வாக்குக்கு, இது ஏவம் சம்பிரதாய பரம்பரையா பிராப்தம் இமம் யோகம் பூர்வே ராஜரிஷி யோக விதுகு, முன்னாடியே ராஜரிஷிகளுக்கு இந்த யோகமானது தெரியும். ச மகதா காலேன, மகதா காலேன காலத்தினுடைய ஒரு பெரிய போக்குனால தத்தோத்து புத்திமாந்தியாத்து வினஷ்டப்பிராய அபூத். ஏன்னா டீச்சிங்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்குறோம், இப்போ இப்போ முன்னாடி இருந்த அளவுக்கு இப்போ ஸ்காலர்ஸ் இல்லை, உடஞ்சதே வந்துட்டா. 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த பண்டிதர்லாம் இப்போ யாரும் இல்லை. இப்போ ஆண்டவன் எழுதியிருந்தாருன்னா பயங்கர ஒரு ஜீனியஸ், இப்போ அவருக்கு அடுத்து அந்த மாதிரி வருவாள் கிட்ட தெரியாது நமக்கு. அப்போ குறைஞ்சிட்டே வருது. அப்போ என்ன பண்ண எப்பயுமே அந்த டீச்சிங்ஸ் ஆனது முதலேருந்து வரைச்சி அப்படியே குறைஞ்சி, ஏன்னா கேட்குறவாளுடைய சக்தி குறைய குறைய நம்ம ஃபிசிக்ஸ் மாதிரி தான் ஹீட்டு டிரான்ஸ்மிஷன் லாஸ் வரும் எப்பயுமே, கரண்ட்டு வருதுன்னு வச்சுக்கோ அதனால் டிரான்ஸ்மிஷன் லாஸ் நிறைய போயிடும். அப்போ அது மாதிரி இப்போ அடுத்தடுத்து வரவாளுக்கு அது எடுத்துக்கிறதுல குறைபாடு குறைபாடு இருக்கிறதுனால மாந்தியாத் புத்தி மாந்தியாத்து வினஷ்டப்பிராய அபூத் ஆல்மோஸ்ட் இட் ஹஸ் பிகம் லாஸ்ட்.
பட் நாட் லாஸ் கம்ப்ளீட்லி. ஏன்னா பிரம்மாண்டத்தில் இருந்துட்டு இருக்க எப்பயுமே அவர் சர்வஜ்ஞர் இருந்துட்டு இருப்பார், அதனால அது இருந்துட்டு இருக்கும். ரகசியம் ஹேதுத்தமம். இப்ப எதுக்காக நான் உனக்கு சொல்லணும் அப்படின்னு கேட்டா அது காரணம் சொல்றார், பக்தஹ அசி, நீ என்னுடைய பக்தன். அது மட்டும் இல்ல, மே சகாச்ச இது என்னுடைய ஃப்ரெண்டு. பகவானுக்கு நம்ம நமக்கு பரம ஃப்ரெண்டு யாருங்கிட்டா பகவான் தான் நமக்கு சகா. மாதா ச பிதா சொல்றது சகாவும் பந்துஷ தொமேவன்னு சொல்கிறோம். சகாவாயிட்டா அவனுக்கு ரொம்ப ஒரு ஒரு குஷி ஜாஸ்தியாக இருக்கு. அப்போ எல்லா டீச்சிங்கும் பண்ற ராமாயணத்துலேயும் ஸ்ரீமத் ராமாயணத்துலையும் அப்படிதான், சுக்ரீவனு சகா, விபீஷனு சகாவை எடுத்துக்கிறார். அப்போ சுக்ரீவனுக்கு சூக்ஷமான விஷயங்கள்லாம் சொல்றார். சரணாகதி பற்றி சொல்லச்சே, சுக்ரீவன் முதல்ல சரணாகதின்னு பண்ணலை, அவன் வந்து சக்கியத்தை தான் கேட்குறான், ஏன்னா வாலியை ஜெயிச்சு ராஜ்யத்தை பெறதுக்காக. அந்த ப்ராசஸில் அஞ்சலி பண்ணுறா, சரணாகதி பண்ணுறா, அது இருக்கட்டும். சரணாகதி பண்ணி தன்னுடைய அண்ணாவை மதமாக்கி ராஜ்யத்தை அடைஞ்சி சுகங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கான். விபீஷன் வந்து சரணாகதி பண்ணச்சே அவனை ஒத்துக்கக்கூடாதுன்னு சொல்கிறான். ஆனால் இவனும் ஸ்ட்ரேஞ்சர் தான், ராமனை பொறுத்த வரைக்கும் விபீஷனும் சுக்ரீவனும் ஸ்ட்ரேஞ்சர் தான், விபீஷனும் ஸ்ட்ரேஞ்சர் தான் இப்போது. ஆனால் அப்போ சொல்கிறான், விபீஷனை ஏற்றுக்காத, அவன் வந்து எதிரியோட தம்பி அப்படிங்கிறான். அப்போ பெருமாளுக்கு அவனுக்கு சுகிருத்தாக இருந்துன்னு கதையை சொல்கிறார், ரெண்டு கதை சொல்கிறார். நான் கதை சொல்கிறது தான் நடுவில் இதுவாக இருக்கும், ரெண்டு கதையை சொல்லுவோம். ஒரு புறா, ரெண்டு புறா இருக்குது மரத்தில், அந்த ஜோடி புறாவில் ஒரு புறா வந்து ஒரு வேடனை அடிச்சு விடுறான். அடித்த உடனே என்ன பண்ணுறான்னு கேட்டால், அந்த எங்கேயோ தூரம் அடிச்சுடுறான். அப்போ அந்த ஃப்ரீயாக இருக்க புறா வந்து மரத்து மேலே உட்காந்துருக்கு. அந்த வேடன் அந்த ஒரு மழை ஏதோ இடி காற்று மழையாக இருக்குது, மரத்துக்கு ஒதுங்கிறதுக்காக அந்த வேடன் வரான் ஒரு மரத்துக்கு. அந்த மரத்தில் இந்த ஜோடி புறா உட்காந்துருக்கு. அப்போ எந்த புறா பிடிபட்டதோ அந்த புறா சொல்கிறது, இந்த மாதிரி வந்திருக்கான் அவன், அந்த மரத்தை சரணாகதி பண்ணி வரான், அதை அதுக்கு அந்த நகைகளுக்காக வரான். அவன் நம்ம பார்த்துக்கு வந்திருக்கான், அவனை நீங்கள் கவனிங்கோ அப்படியே விட்டுறாதீங்கன்னு சொல்கிறது, அந்த புறா உபதேசம் பண்ணுறது, இவன் வந்து சரணாகதா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த இன்னொரு புறா என்ன பண்ணுறதான், அவனுக்கு ஒரு நெருப்பு உஷ்ணமாக இது பண்ணுறதுக்காக தன்னோட சரீரத்தை மாம்சத்தை கொடுத்துருந்தான். அப்படியே நெருப்பை மூட்டி அதில் தன்னுடைய உயிரை அதை கொடுத்துருந்தான். நெருப்பை மூட்டி கொடுத்ததுனால ஒன்று குளிர்காயத்துக்கும் யூஸ் ஆச்சு, இன்னொன்று சாப்பிட்றதுக்கு ஆகாரம் ஆச்சுன்னு. எதுக்குன்னா அந்த தர்மம், தன்னோட சரீரத்தை விட்டாவது சரணாகதால காப்பாற்றணும்னு ஒரு தர்மம் இருக்குன்னு சொல்கிறார். அதே மாதிரி வரைச்சி ஒரு குரங்கு காட்டில் ஒரு புலியானது என்ன பண்ணுறதுன்னா, ஒரு மனுஷனை துரத்துட்டு போகிறது, மனுஷன் மரத்து மேலே உட்காந்துட்டுறான். பார்த்தா அதில் ஒரு குரங்கு இருக்குது, பெரிய குரங்கு. அப்போ அந்த புலியானது என்ன பண்ணுறதுன்னு கேட்டால், குரங்கை பார்த்து சொல்கிறது, இந்த மனுஷன் பயந்து ஏறியிருக்கான் இல்லையா, ஸோ குரங்கு அவனை வந்து தன்னை சரணாகதி பண்ணுறான் நினச்சி பாவிச்சுருக்கு. அப்போ அந்த புலி குரங்குகிட்ட சொல்கிறது, அந்த மனுஷனை தள்ளி விட்டுடு, மனுஷன் வேண்டாம், அவன் வந்து நம்ம காட்டை சேர்ந்தவன் இல்லை, அவன் நம்ம கூட தள்ளி விட்டுடுன்றது. அப்போ அந்த குரங்கு சொல்கிறது, இல்லை இல்லை தள்ளிவிட மாட்டேன், அவன் என்னதான் சரணாகதன், இப்போ ஆபத்துக்காக இங்கே வந்திருக்கான், அவனை தள்ளி விடுறது என்னோட தர்மமாக, தள்ளிவிட மாட்டேன்னு சொல்கிறது. சரி, புலி என்ன பண்ணுது, பேதத்தை கல்பிக்கலாம்னு மனுஷனை பார்த்து சொல்கிறது, சரி நீ ஒன்று பண்ணு, நீ அந்த குரங்க தள்ளி விடுன்றது மனுஷன் கிட்ட போய். அவன் தான் அவனை தள்ளிவிட மாட்டேன்றான், அந்த குரங்க நம்பாத, உன்னை சாப்பிட்டாலும் சாப்பிட்டு நீ அந்த குரங்க தள்ளி விடுன்றது மனுஷன் கிட்ட. இவன் மனுஷ புத்தியோனோ உடனே குரங்கு பிடிச்சி தள்ளி விடுறான். குரங்கெல்லாம் அவன் லேசில் விழாது மரத்துலேருந்து, அணில் குரங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அது மனசு மரத்துலாம் ஜீவிக்காது, அது வாழைகளை பிடிச்சி எதையோ பிடிச்சின்னு தொங்கி திருப்பி மேலே வந்து உட்காந்துருந்தது. இப்போ திருப்பி புலி என்ன பண்ணிட்டு குரங்கு கிட்ட பார்த்து, அவன் சொருபம் அவனுக்கு தெரிஞ்சுதா, இப்போ இந்த மாதிரி நம்பின்னு இருக்க, அவனை பிடிச்சி தள்ளி விடுன்னு சொல்கிறது. அப்போ குரங்கு சொல்கிறதா, அவன் வந்து சரணாகதன், இப்போ அவன் எனக்கு எதிராக ஆக்ட் பண்ணால் கூட நான் அவனை காப்பாற்றித்தான் ஆகணும், இதுதான் சரணாகதி தர்மம்னு. எதுக்கு இந்த கதையெல்லாம் சொல்கிறாருன்னா, அவ்வளவு இந்த சரணாகதின்ற தர்மமானது ரொம்ப உயர்ந்த தர்மம், எப்படி பெருமாள் ரட்சிப்பான்றது சொல்கிறதுக்காக அந்த இன்சூரன்ஸ் இதெல்லாம். அப்போ சுக்ரீவனுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வச்சு, மித்ரபாவேன சம்பிராப்தா, எதிரியாக இருந்தால் கூட நண்பன் சொல்லி வந்துட்டா அவனை காப்பாற்றணும். இது மாதிரி ரகசியங்கள்லாம் ஃப்ரெண்டுன்னு சொல்லிட்டு பெருமாளுக்கு ஒரு சந்தோஷம் வந்துட்டு உபதேசம் ஆரம்பிச்சிரு. அது மாதிரி பக்தோசி மே சகா சேத்தி, நீ பக்தனாகவும் இருக்க, எனக்கு நண்பனாகவும் இருக்க, அதனால் உனக்கு சயேவ அயம், அதையே இந்த இந்த சாஸ்திரம் இருக்கே, மயா தே அத்திய யோக புரோக்தக, இந்த கர்மயோகமானது உனக்கு சொல்லப்படுகிறது. புராதனகன அந்த பழசு, முன்னாடியே பார்த்தோம் புராணம்னாலே புறாபி நவக, பழசாக இருந்தாலும் புதுசு மாதிரி இருக்கிறது புராதனக. இந்த உத்தமான ரகசியம்,
ஏன் ரகசியம்னு கேட்டால் சிலதெல்லாம் வந்து இதுவாக சொல்ல முடியாது. அசம்பிளியில் சொன்னாங்கன்னு கேட்டால் அது எடுபடாது. சில ரகசியமாக சொன்னால் தான் அது, ஏன்னா கேட்குறவாளுக்கு ஒரு தாகம் இருக்கணும், சொல்கிறவாளுக்கு கேட்குறவாப்பில் ஒரு கருணை இருக்கணும், அப்போ தான் அந்த டீச்சிங் ஆனது இதுவாகும். ஏன்னா நம்மளே பார்க்குறோம், அப்போ ஒரு டீச்சருக்கான கிளாஸில் 40 பசங்க இருக்குது, அந்த டீச்சர் ஒரே மாதிரி தான் பாடம் எடுக்கிறாங்க 40 பேருக்கும். ஆனால் 40 பசங்களும் உடனே ஃபஸ்ட் ரேங்க் வாங்குறது இல்லை. அப்போ யாருக்கு அந்த ஸ்ரத்தை இருக்கோ, யார் அந்த டீச்சர் மேலே ஸ்ரத்தை இருக்குது, பாடத்து மேலே ஸ்ரத்தை இருக்கோ, அவளுக்கு தான் நிறைய புத்தியில் அது போகிறது. இந்த மாதிரி எந்த ஒரு டீச்சிங்குமே அப்படி சொல்லி பிரயோஜனம் இல்லை, சொன்னாலும் பிரயோஜனம் இல்லைன்னு தாத்பரியம் அதுக்கு. சயேவ அயம் அஸ்கலித ஸ்வரூபா புராதன யோகா. சஹ அயம் அப்படின்னா அந்த இந்தன்னு அர்த்தம். அதாவது அதே தான் இதுன்னு சொல்ல தாத்பரியம், அது வேற இது வேற இல்லை, அதே தான். அஸ்கலித ஸ்வரூபகனா ஸ்வரூபத்தில் முன்ன பின்ன மாற்றத்தை அடையாதது அப்படியே. புராதன யோகா அந்த பழைய கர்மயோகமானது. சக்கியேன அதிமாத்திர பக்தியாச்ச மாம் ஏவ பிரபன்னாயதே சொன்னான் அர்ஜுனன். முதல்ல சொல்லச்சு கார்பண்யதோஷோ பகத சுபாவசனம் இல்லையா. அதனால் நான் இப்போ வந்து எனக்கு கார்பண்யன் கிருபணனாக போயிட்டேன், எனக்கு அதோட சுபாவமானது அபகதமாயிடுது, அதனால் இப்போ நான் ஒன்று பிரபன்னனாக இருக்கேன், எனக்கு நீ உபதேசம் பண்ணு சொல்கிறான் முதல் ரெண்டாவது அத்தியாயத்தில் ஸ்லோகத்தில். அதனால் மாமேவ பிரபன்னாய தே என்னையே சரணமடைந்த உனக்கு மயா புரோக்தா எப்படி ச பரிகரஹா பரிகரஹான விஸ்தாரமாக சவிஸ்தரம் முக்தா இத்தியர்த்தா. மதன்யன கேனாப்பி ஞாத்தும் பக்தும் வா ரசக்கியம் என்ன தவிர வேறு ஆலையும் இதை அறிந்து சொல்ல முடியாது. எதா இதம் வேதாந்த உதிதம் உத்தமும் ரகசியம் ஞானம். இது எப்படிப்பட்டது, வேதாந்த சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட ஒரு உத்தமமான ரகசியமான ஞானம் அப்படிங்கிறார். அஸ்மின் பிரசங்கே பகவத் அவதார யாதாத்மம் யதாவத் ஞாத்தும் அர்ஜுன உவாச. இந்த பிரசங்கத்தில் சில பேர் இருப்பா சொல்ல வந்த விஷயத்தை விட்டுட்டு அதில் வேற ஏதாவது விஷயத்துல அவள் டவுட் வரும், அவளுக்கு மெயின் டீச்சிங்கில் டவுட் வராது, பெரிஃபரலில் தான் டவுட் ஜாஸ்தி இருக்கும். அது மாதிரி இவர் என்ன சொன்னார், இந்த கர்மயோகத்தை நான் தான் உபதேசம் பண்ண அவன் சொல்ல போகிறேன்னு சொன்னார். உடனே அவன் கர்மயோகத்தில் டவுட் வரல, நீ எப்படி சொல்லியிருக்க முடியும், நீ இப்போ தானே பிறந்த அப்படின்னு பகவானோட அவதார ரகசியம் தெரிஞ்சுக்கிறதுக்காக. அதாவது அர்ஜுனன் கேட்கக்கூடிய கேள்விகள்லாம் பார்த்து நம்ம ஏதோ நம்மளோட அர்ஜுனன் மோசமாக நினச்சிக்கூடாது. அர்ஜுனனும் பெரிய ஞானி தான், அவனுக்கு சில விஷயங்கள் என்ன தெரியும். ராஜசூயாக நடந்தப்பவே பீஷ்மர்லாம் வந்து பகவானை ஸ்துதி பண்ணுறார், அப்போவே நீ தான் எல்லாத்தையும் படைக்கலன்னு சொல்கிறா. இருந்தாலும் அதை கிளியராக தெரிஞ்சுக்கணும், பகவானுடைய பிறப்புன்னு கேட்டால் நம்மளை மாதிரி பிறப்பா, அவன் பிறந்து யாரும் கட்டாயமா, இல்லை எப்படிப்பட்ட அவனுடைய திருமேனி, சக்தியெல்லாம் குறைஞ்சிருக்குமா அதிகமாக இருக்குமா, எதுக்காக பிறக்கிறான், இப்படிப்பட்ட அதை கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கேள்வி அவன் கேட்குறான். அபரம் பவதோ ஜன்ம பரம் ஜன்ம விவஸ்பதா கதமே தத்விஜா நீயாம் தொமாதோ புரோக்தவா அநிதி. அபரம் அபரம்னா பின்னாடி, பவதா ஜென்ம உங்களுடைய ஜென்மமானது இப்போ இருக்கு, பரம் ஜென்ம விவஸ்பதா விவஸ்வானோட பிறப்பு இருக்கு, அது முதல்ல கல்பாது. கதம் ஏதோ விஜானியாம் எப்படி நான் தெரிஞ்சுக்கிறது, துவம் ஆதவ் புரோக்தவான் இது நீ தான் முதல்ல சொன்னது இப்படி தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன். அதுக்கு சொல்கிறார் காலசங்கையா அபரம். அபரம்னா காலசங்கையா, காலத்தோட கணக்கை பார்த்தா அபரம் பின்னாடி. அஸ்மத் ஜென்ம சமகாலம் ஹி பவதோ ஜென்ம. அஸ்மத் ஜென்ம நான் பிறந்திருக்க நீ பிறந்திருக்க, நீ என்னோட அத்தை பையன் மாமா பையன் கணக்காருது. இதே ஒன்று சொல்கிறாருன்னா அத்வைத இதில் வரைச்சு ஈஸ்வரன் யாருன்னு கேட்டால் பிரம்மத்து மேலே மாயையானது மேலே இருக்கு, பிரம்மத்து மேலே அந்த மாயையோடு கூடிய பிரம்மம்தான் ஈஸ்வரன் அப்படின்றது அவருடைய வாதம். ஈஸ்வரன்றது கடைசியில் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரனும் வந்து மித்யாதான், ஈஸ்வரனும் மித்யா, ஈஸ்வரன் பொய் தான் எப்படின்னு கேட்டேன்னா அது தோற்றம் தான். எப்படி தோன்றதுன்னு கேட்டால் பிரம்மமானது சுத்தமாக இருந்துட்டு இருக்கு, அதற்கு மேலே மாயின்ற ஒரு இல்யூசரி மாயையை வந்து டிஃபெண்ட் பண்ண முடியல. சதசத விலக்ஷன் சொல்கிறா, ஏன்னா அது இருக்குன்னு சொல்லிட்டா அதை வந்து எப்பயுமே அழிக்கவே முடியாது, இல்லைன்னு சொல்லிட்டா ஆனால் இருக்கு, இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டா அதோடய எஃபெக்ட்ஸ் தெரியுது. அதனால என்ன பண்ணிட்டனா அது இருக்குன்னு இல்லை இல்லைன்னு இல்லை, சத்து அசத்து விலக்ஷனம் சொல்லிடுறேன். அப்படிப்பட்டதான் மாயை. அவளுக்கு 6 விஷயங்கள் கேள்வி கேட்கக்கூடாது, அதில் ஒன்று இந்த மாயை கிடையாது. ஏன்னா இதெல்லாம் கேள்வி கேட்டால் சம்பிரதாயம் அவள் சம்பிரதாயமானது இதுவாக. அப்படி ஈஸ்வரன் யாருன்னு கேட்டால் பிரம்மம் இருக்குன்னு வச்சுக்கோ, பிரம்மத்து மேலே ஒரு லேயர்
மாய வந்தது வச்சுக்கலாம், அப்ப தோன்றக்கூடிய ஒரு என்டிட்டி தான் ஈஸ்வரன். ஜீவாத்மா மாதிரி ஈஸ்வரனும் வந்து எஃபெக்ட் ஆஃப் மாயா தான். அப்ப நீங்க கேள்வி கேட்கலாம், மாயை வந்து ஈஸ்வரனுக்கு அதீனமா இல்லையான்னு கேட்டா அவள் சொல்வா ஈஸ்வரனுக்கு அதிகம் தான் மாயங்களா. ஆனால் அந்த மாயையால் தான் ஈஸ்வரனே வர வரல. ஒரே கொஞ்சம் சமர்த்தனம் பண்ண நிறைய டிஃபிகல்ட்டிஸ் இருக்கு. புரியுது அவங்களுக்கு பிரம்மம் இருக்கு மாயை இருக்குன்னா, பிரம்மத்தோட மாயை அசோசியேட் ஆகுதுன்னா அப்படி அசோசியேட் ஆகலை, அதை மாறி இருக்கு. அதனால ஈஸ்வரன் தோன்றான்னு சொன்னால் மாயினால்தான் ஈஸ்வரனே தோன்றார் இல்லையா. ஆனால் அந்த மாயை ஈஸ்வரனுக்கு அதிகம்னு சொல்லுவா. இதெல்லாம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறது ஃபிலாசபி ரொம்ப கஷ்டமான விஷயங்கள். நம்ம அவரெல்லாம் சொல்லலை, பகவான் வந்து அப்படி சகுண பிரம்மம் நிர்குண பிரம்மம்லாம் கிடையாது, இருக்கிறது ஒரே பிரம்மம் தான், அது எப்படி சகுணம் தான். அது உபனிஷத்து தான் சொல்கிறது. அப்படி வரைச்சு என்ன பண்ணுறார் அப்போ சொல்ல போகிற தன்னுடைய ஜென்ம ரகசியத்தை, எப்பயுமே என்னுடைய பிறப்பானது உண்மை சத்தியம் பொய் கிடையாது, மாயினால் வந்த மாயினால் பிறப்பு கிடையாது. மாயான்னு கேட்டால் சக்தி, பகவானுடைய சக்தி, இன்னொன்று பகவானுடைய ஞானம். ஈஸ்வர தத்துவமே மித்தியாதான். ஏன்னா ஈஸ்வரனும் வந்து தோற்றம் தான், அது நிர்குண பிரம்மம் தான். நிர்குண பிரம்மம் தான் உண்மை. அகம் பிரம்மாஸ்மின்னு சொல்லச்சு, அந்த நிர்குணமான பிரம்மம் இருக்கே அதுதான் நான்ற எண்ணம் வரணும். அது ஈஸ்வர தத்துவம் கிடையாது, அது பிரம்மம். அதை தவிர ஈஸ்வரனை ஒத்துக்கணும்னா லோகத்துல பகவான் இப்ப ஈஸ்வரன் தானே, இப்ப இவாள் கிருஷ்ணன் வந்து ஈஸ்வரன் தான். இப்ப வாளுக்கு கிருஷ்ணன் ஈஸ்வரன் தான், சுத்த பிரம்மமா எடுத்துட்டா வச்சுங்களேன். அந்த சுத்தம் வந்து ஜென்மமும் கிடையாது, அதை ஒன்றும் பேசாத ஒன்றும் பண்ணாதது, ஒன்றும் சொல்ல முடியாது. அது நிர்குண பிரம்மா உட்காந்துருக்குது. அதனால என்ன பண்ணா, அந்த வேர்ல்லி அஃபேர்ஸ்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சகுண பிரம்மம் கான்செப்ட் ஒத்துக்கிறார். அந்த பிரம்மமே ரெண்டு விதமாக இருக்கு, அதாவது பரபிரம்மம் அபரபிரம்மம்னு. பரபிரம்மம் பார்த்தீங்கன்னா நிர்விகாரமாக அப்படி இருக்கக்கூடிய அந்த சுத்த பிரம்மம், சத்தியம் ஞானம் அனந்தம் பிரம்மான்னு இருந்துட்டு இருக்கு. பிரம்மம் மாத்தான் இருக்கணும், அதாவது அத்வைதம் கேட்டேன்னு வச்சுக்கோ, ஒரே தத்துவம் தான் இருக்கு, அது பிரம்மம் மாத்திரம்தான். ஜகத்தும் கிடையாது, ஜீவாத்மாவும் கிடையாது. ஜீவன் இருக்கான்னு சொன்னால் ஜீவன் பிரம்மம் தான், ஜகத்துன்றது மித்தியா. இப்போ எப்படிலாம் தோன்றதுன்னு கேட்டால், என்ன சொல்கிறான்னு கேட்டால், அந்த மாயின்னு ஒரு புரியாத சக்தி ஒன்று இருக்கு. அந்த மாயை எப்போ வரைக்கும் இருக்கும்னா, ஞானம் ஏற்படுற வரைக்கும் மாயை இருக்கும், ஞானம் இல்லாத வரைக்கும் மாயை இருந்துட்டு இருக்கும். ஞானம் வந்துட்டுனா மாயை போயிடும். இப்போ ஞானம் எப்படி வருது, அதெல்லாம் அந்த பெரிய கேள்வி இருக்கட்டான். இப்போ அகம் பிரம்மாஸ்மின்ற ஞானம் ஏற்படுற வரைக்கும் மாயும் இருந்துட்டு இருக்கும். அகம் பிரம்மாஸ்மி ஞானம் ஏற்பட்டது வச்சுக்கோ, அவனுக்கு மாயை தெரியாது, அவன் நான் தான் பிரம்மம்னு இருக்க வேண்டியது தான். இப்போ ஈஸ்வரன் யாருன்னு கேட்டால், அந்த மாயை பிரம்மனில் பட்டு ரெண்டு விதமான இது தோன்றது. ஒரு பக்கம் வந்து அந்த மாயினால் அஃபெக்ட் ஆகாத ஈஸ்வரன், இன்னொரு பக்கம் அந்த மாயினால் அஃபெக்ட் ஆன ஜீவாத்மாக்கள் சொல்லுவாங்க. ஈஸ்வரனும் பொய், ஜீவாத்மாவும் பொய், எல்லாமே பொய். மாயன்றது பொய்ன்னு சொல்ல முடியாது. என்ன வச்சுக்கோ, பொய்ன்னு சொல்லிட்டேன்னா அது இருக்கக்கூடாது. அது பொய்ன்னு சொல்லிட்டேன்னா அது இருக்கக்கூடாது, எங்கள் சிஸ்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. உண்மைன்னு சொல்லிட்டேன்னா அது எப்பயுமே போக்கடிக்கவே முடியாது. அதனால் அது உண்மையும் இல்லை பொய்யும் இல்லை, இருக்குன்னா இருக்கு இல்லைன்னா இல்லை, அந்த மாதிரி கதையாக சொல்கிறேன். இல்லாட்டி அந்த சிஸ்டம் எஸ்டாப்ளிஷ் பண்ண முடியாது. மாயை இருக்குன்னு சொல்லிட்டு வச்சுக்கோங்க, அப்போ அத்வைத்தம் போயிடும். பிரம்மம் இருக்கு மாயை இருக்கு, ரெண்டு இன்டி ஆயிடுறது. அப்படின்னா மாயை தான் அவித்யான் வா, அவித்யா தான் மாயன் வா, அது படிக்க மண்டை காஞ்சி போயிடும், படிக்க இறங்கினா வச்சுக்கோ. ஒரு ஸ்டேஜில் வந்து என்ன சொல்ல வரான்னு தெரியாது. அப்போ மாயை இருக்குன்னு சொல்லிட்டேன்னா மாயை திறந்து, அப்போ ரெண்டு இன்டி ஆயிடுது இப்போ சிஸ்டமில். அத்வைத்தம்னா ஆனால் இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், மாயை இருக்குன்னு சொல்லிட்டேன்னா பிரம்மம் இருக்கு மாயை இருக்கு, இப்போ ரெண்டாயிரத்து துவைத்தம் அத்வைத்தம் போயிடுது இப்போ. அதனால மாயை இல்லைன்னு சொல்கிறேன். மாயை இல்லைன்னா உலகம் தோன்றதை கேட்டால் இல்லைன்னா அப்படி இல்லை, அது இருக்கு ஆனால் இல்லை, அந்த மாதிரி அது நிர்வாகம். அதனால என்ன பண்ணிட்டா, ரியாலிட்டியை பிரிச்சுட்டா. பாரமார்த்திக தத்துவத்தில் ஒன்றுமே கிடையாது, பிரம்ம மாத்தம்தான் இருந்துருக்கு. வியாபகாரிக தத்துவம் வரைச்சு இந்த மாயை உண்டு, ஈஸ்வரன் உண்டு, ஜீவாத்மா உண்டு, எல்லாரும் உண்டு. எல்லாரும் என்ன பண்ணுவானா, வெறும் எல்லா மாயே எல்லாம் இதில் உண்டு, சகுன பிரம்ம உபாசனை பேர். ஏன்னா உபநிஷத்து பிரம்மசூத்திரத்துக்குலாம் அக்காமடேட் பண்ணுமே, அல்ல அதில் ஒத்துக்கிறா எல்லாம். என்னன்னா எல்லாருக்கும் கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும் அத்வைதம், ஆ சர்வம் எல்லாம் பிரம்மம் தான் அப்படின்னு. ஆனால் எப்படி வந்ததுன்றத ஆராய்ச்சி பண்ணால் வச்சுக்கோ, அது எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டம்.
அது வந்து அதெல்லாம் தான் நிறைய கண்டனம் பண்ணுறது. ஸ்ரீபாஷ்யத்தில் வரைச்சு சப்தவித அனுபவத்தை சொல்கிறார், ஏழு விதமாக உன்னோட ஆர்குமெண்ட் பொருந்தாதுன்னு லாஜிக்கை வச்சுட்டு இது பண்ணுற, உன்னோட ஆர்குமெண்ட் நிற்காது அப்படின்னு அட்டாக் பண்ணுறது. ஆனால் லோகத்தில் என்னன்னு கேட்டால் வச்சுக்கோ, இது ரொம்ப ஈஸியாக இருக்குது சொல்கிறதுக்கு, நான் பிரம்மம் நிஜமே இல்லைன்னு சொல்லிட்டு வச்சுக்கோ, எல்லாத்தையும் எஸ்கேப் பண்ணலாம்னு மாதிரி நானும் பிரம்மம் நீ பிரம்மத்துலாம் சொல்ல வேண்டியதுதான். ஆனால் அது எப்படி சொல்கிறா, அது என்ன பிரமாணம், இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோ, அப்போ நிற்காது ஆர்குமெண்ட். ஆனால் ஈடுபட மாட்டேங்கிறது நம்ம சம்பிரதாயம் எவ்வளோ சொன்னாலும் ரொம்ப லோ இதெல்லாம் இருந்துட்டுருக்கு. ஆமாம், அது எங்கேயோ போயிடுச்சு. ஏன்னா அந்த மாதிரி புஸ்தகங்கள் நிறைய போட்டு வியாபாரம் பண்ணிட்டேன், இவாள் சீப்பாக புஸ்தகங்கள் போட்டு பண்ணிட்டேன், ரீச் நிறைய. அதுக்காக சொல்ல வர, என்னுடைய பிறப்பானது அற்புதமான பிறப்பு, திவ்யமான பிறப்பு, உண்மையான பிறப்பு தான். அவதாரங்கள்லாம் உண்மை நிச்சயம் கிடையாது, வெறும் தோற்றம் கிடையாது சொல்ல போகிறார். இப்போ அதுக்காக அவன கேள்வி கேட்குற மாதிரி கேட்க வச்சு பதில் சொல்கிறார். திவஸ்பதாச்ச காலசங்கையா பரம் அஷ்டாவிம்சதி சதுர்யுக சங்கியாதம். அஷ்டாவிம்சதி சதுர்யுகம், பதினெட்டு சதுர்யுகம்னா பார்த்துக்கோ எவ்வளோ பெரிய டைம் கேப். அதுக்கு முதல்ல தோன்றினவன் விவஸ்வான் இல்லையா, துவமேவ ஆதவு புரோக்தவான் இது கதம் ஏதத் அசம்பாவனீயம் விசேஷேன யதார்த்தம் ஜானியாம். அசம்பாவனியம்னா சம்பவிக்கவே முடியாது. இது நீ இப்போ பிறந்திருக்க விவஸ்வான்றவன் காலக்கிரமத்தை வச்சு பார்த்தா எங்கேயோ எப்பயோ பிறந்திருக்கான், எப்படி நான் தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்குறேன். சரி, நானும் ஜென்மாந்திரேன அப்படி வக்தும் சக்கியம், ஜென்மாந்திர கிருதஸ்ய மகதாம் ஸ்மிருதிச்ச யுஜதே. சரி, ஜென்மாந்திரத்தில் சொன்னேன்னு சொன்னால் பொருந்தும் சில சமயம். ஏன்னா சில ஞானிகளுக்கு அவளுடைய பூர்வ ஜென்மத்தில் நடந்ததெல்லாம் அவளுக்கு ஞாபகம் இருக்கு இல்லையா. இது அத்த கஷ்டித் விரோத நச்ச அசௌ வக்தாரம் ஏனம் வசுதேவதனையும் சர்வேஸ்வரம் ஜானாதி. இப்போ இப்படி இதில் இதுக்காக இப்படி நினச்சக்கூடாது, நம்ம அர்ஜுனனுக்கு ஏதோ கிருஷ்ணனை தெரியலன்னு நினச்சக்கூடாது. ஏன்னா நச்ச அசோ வக்தாரம் ஏனம் வசுதேவதனையும் சர்வேஸ்வரம் ந ஜானாதி, தெரியாமல் இல்லை அவனுக்கு அர்ஜுனனுக்கு, முன்னாடி தெரியும். ஏன்னா எங்கே இருக்குது பரம்பிரம்ம பரந்தாம பவித்ரம் சொல்ல போகிறான் பின்னாடி. பரம்பிரம்ம பரந்தாம பவித்ரம் பரமம் பவான் புருஷம் சாஸ்வதம் திவ்யம் ஆதிதேவம் அஜம் விபும் ஆகுஸ்துவம் ஆகுஸ்துவம் ஆகுஸ்துவாம் ரிஷய சர்வே தேவரிஷி நாரதஸ்ததா அசிதோ தேவலோ வியாசா ஸ்வயம் செய்வ பிரவீஷிமேன்னு பின்னாடி சொல்ல போகிறான். மகர்ஷிகள்லாம் உன்னை கொண்டாடுறான் சொல்ல போகிறான். அப்புறம் அவனுக்கு தெரியாமல் இல்லை, அவனுக்கு பரமால்தான் சர்வேஷன் தெரிஞ்சிருக்கு. யுதிஷ்ர ராஜசூயாதிஷு பீஷ்மாதிபியா ச அசகிருத சுதம். யுதிஷ்டன் பண்ண ராஜசூயாதி யஜ்யம் இருக்கே, அதில் வந்து பீஷ்மர் வாயால் கேட்டிருக்கான், என்ன கேட்டிருக்கான், கிருஷ்ண ஏவஹி லோகானாம் உற்பத்தி பிரபவாப்பிய கிருஷ்ணஸ்யஹி கிருதே பூதமிதம் விஸ்வம் சராச்சரம். கிருஷ்ணன்தான் உற்பத்தி எல்லாமே, பிரபவம் லயம் எல்லாம் கிருஷ்ணன் தான் பண்ணுறான். அவனுக்காக தான் இந்த என்னது இந்த சராச்சரங்கள்லாம் இருக்குன்னு பீஷ்மர் சொல்கிறார். அதெல்லாம் அவன் கேட்டிருக்கான். இத்தியவம் ஆதிஷு கிருஷ்ணசஹி கிருதே இது கிருஷ்ணஸ்ய சேஷபூதம் இதம் கிருஷ்ணம் ஜெகத் இத்தியர்த்தா. என்ன அர்த்தம் அதுக்கு, கிருஷ்ணசஹி கிருதேனா கிருஷ்ணனுடைய சேஷபூதம் இதம் கிருஷ்ணம் ஜெகத் அப்படின்னு சொல்கிறார். இதை நம்மவராக காண்பிக்கிற திருவாய்மொழியில் கண்ணலல்லால் இல்லை கண்டீர் சரண் அது நிற்க வந்து மண்ணின் பாரம் நீக்குகற்கு வடமதுரை பிறந்தான் கண்ணன் அல்லால் இல்லை கண்டீர் சரண். ஒன்பதாம் பத்தில் ஒன்றாவது திருவாய்மொழி சொல்கிறார். இது கண்ணன் தான் சரண், என்ன அர்த்தம் கேட்டால் கண்ணன் தான் பரன், அவன் தான் பரதேவத்தை. மண்ணின் பாரம் நீக்குகற்கே வடமதுரை பிறந்தான், 9-1-10 இருக்குது. இந்த பூபார முதல்ல நம்மளுடைய இது எடுத்துன அவதாரிகள் எடுத்துன்னு வச்சுக்கோங்க. அவதாரிகளை அழகாக பாஷ்யக்காரர் சொல்கிறார், பூபார அவதாரண அபதேசேன அப்படின்னு சொல்றேன் முதல்ல இல்லையா. அந்த பூபாரத்தை போக்குறதுக்காக, பூபாரம்னா பூமியுடைய பாரத்துக்காக, அதை அழகா அழகா தமிழ்படுத்தியிருக்கார், மண்ணின் பாரம் நீக்குகிறேன். ஆனால் திருவாய்மொழின்றது ரொம்ப ஒரு வசதியான ஒரு கிரந்தம், எல்லாரும் வாசிக்கணும், அதை அர்த்தம் தெரிஞ்சுக்கணும். கீதையில் என்ன இருக்கோ அதெல்லாம் திருவாமீர் அழகாக சாரப்படுத்தியிருக்கார். அப்போ அங்கே பிரதிபாதனம் பண்ணுறார், கண்ணல் அல்லால் இல்லை கண்டி சரண், கண்ணன் தான் சரண்னு சொல்கிறார். அங்கே அதுதான் இங்கே பாஷ்யக்காரர் சொல்கிறார், என்ன சொல்கிறார்,
கிருஷ்ணஸ்ய சேஷபூதம் இதம் கிருஷ்ணம் ஜெகத் இத்யர்த்தா. கிருஷ்ணனுடைய சேஷபூதமாக ஜெகம் ஜெகத்து முழுக்க இருந்திருக்குன்னு சொல்கிறார். அத்த உச்சதே ஜானாதி ஏவ அயம் பகவந்தம் வசுதேவதனயம் பார்த்தா. ஜானாதி ஏவன அறிவான், எது அர்ஜுனானவன் பகவானை அறிவான், வசுதேவதனயம் பகவான் இது. ஜானதஹ அபி அஜானதஹ இவ பிச்சதஹ அயம் ஆசயஹ. தெரிஞ்சாலும் தெரியாத மாதிரி கேட்குறானே அப்படின்னா அதற்கு இதுதான் அபிப்பிராயம். நிகிலஹேய பிரத்யநீக கல்யாணேகதானஸ்ய சர்வேஸ்வரஸ்ய சர்வஜ்ஞஸ்ய சத்யசங்கல்பஸ்ய ச அவாப்த சமஸ்த காமஸ்ய கர்ம பரவஷ தேவ மனுஷ்யாதி சஜாத்தியம் ஜென்ம கிம் இந்திரஜாலாதிபத் மித்யா. என்ன சொல்கிறான், நிகிலஹேய பிரத்யநீக கல்யாண ஏகதானஸ்ய. பகவானுடைய அடையாளம் என்னன்னு கேட்டால் ரெண்டு அடையாளம் இருக்குது பகவானுக்கு. நிகில ஹேய பிரத்யநீக, இந்த லோகத்தில் குறைன்னு இருக்கும்னா குறைகள்லாம் இருக்கணும், தோஷங்கள்லாம் இருக்கணும், அப்படிப்பட்ட மொத்த தோஷங்களுக்கும் அவன் எதிரி. எதிரினா எந்த விதமான தோஷமும் இல்லாதவன். ஒன்று நிகிலஹேய பிரத்யநீகனா எந்த விதமான கலங்கமோ தோஷமோ அவன் மேல அவன் கிடையாது. ப்ளஸ் கல்யாண ஏகதானசிய, கல்யாண குணங்களுடைய ஒரு ரிசப்டங்கள் அவன். ரெண்டு இருக்கு, தோஷங்கள் எப்பயுமே கிடையாது, எப்பயுமே கல்யாண குணங்களும் இருக்கு. இப்படிப்பட்ட எம்பெருமான். ஏன்னா பிறக்கிறான்னு சொன்னா நம்மள தான் பிறக்கிறோம், நம்மளுடைய பிறப்புக்கு கர்மா தான் காரணம். கர்மான்றது தோஷம், அந்த கர்மாவில் மாறி மாறி பல பிறப்பும் பிறந்து அகவா சொல்கிற மாதிரி அப்பப்போ பிறந்துட்டு இருக்கோம் கர்மாவனால. அப்படி ஆனால் அவன் என்ன, அவனுக்கு கர்மாவே கிடையாது இல்லையா. சர்வேஸ்வரஸ்ய, சர்வேஸ்வரஸ்யனா எல்லா ஜீவ் எல்லாத்துக்கும் அவன் தான் அதிபதி அவன். சர்வஜ்ஞஸ்ய, சர்வஜ்ஞஸ் சொன்னதுனால இல்லையா, அவனுக்கு தெரியாத விஷயம் இல்லை, ஆம்னிஷியன்ட்டுன்னு பேர் சர்வஜ்ஞஸ்யனா. சத்தியசங்கல்பஸ்ய, இப்போ கேள்வி கேட்கலாம், என் பேர் சொல்ல போகிறார். சத்தியசங்கல்பன்னா நினைச்சாலே அதை சாதிக்கக்கூடிய தன்மையை உடையவன். சங்கல்பம் பண்ணியாச்சுன்னா அது பொய்யாகாது. அப்போ அங்கே இருந்தபடியே என்னென்ன பண்ணுமோ அதை பண்ணலாம். பரித்ராண சாதுனம்னு சொன்னால் வச்சுக்கோ, அங்கே இந்த காப்பாற்றலாம், அங்கே இந்த எதிரி அழிக்கலாம், இங்கே வந்து தான் பண்ணணும் அவசியம் கிடையாது. சத்தியசங்கல்பசிச்ச அவாப்த சமஸ்த காமஸ்ய, அவாப்த சமஸ்த காமகனா எந்த விதமான ஆசையுமே இல்லாதவன் அர்த்தம், இல்லை அனைத்து விதமான ஆசைகளும் பூர்த்தி அடைந்தவன் அர்த்தம். எதையும் வந்து பிறந்துதான் எதையும் அனுபவிக்கிறன்ற எண்ணம் இது கிடையாது. நம்மளுடைய நம்ம ஏன் பிறக்கிறோம்னா நம்மள கர்ம பலன் அனுபவிக்கிறதுக்காக பிறக்கிறோம், நல்லதோ கெட்டதோ ரெண்டுமே. ஆனால் எம்பெருமான் யாரு, அவாப்த சமஸ்த காமகா. அவாப்த சமஸ்த காமனா அனைத்து விதமான ஆசைகளையும் பூர்த்தி பெற்றவன், அல்லது ஆசைன்றதே கிடையாதுன்னு எடுத்துக்கலாம். கர்ம பரவச தேவ மனுஷ்யாது சஜாத்தியம் ஜென்ம. அப்போ பகவான் வந்து மனுஷனாக பிறக்கான்னு சொன்னால் இவாளுடைய பிறப்பு நம்மளுடைய பிறப்பு கர்ம பரவசமாக இருக்கு. தேவர்களுக்கும் கர்ம வசம்தான். மனுஷியாது சஜாத்தியம் ஜென்ம கிம் இந்திரஜாலாதிபத். இந்திரஜாலம், இந்திரஜாலம்னா ஒரு மிராஜ் மாதிரி, ஒரு தோற்றம் ஃப்ரம் நோவேர் அப்படி திரும்பி போயிடுறது. கிம் இந்திரஜாலாதிபத்து மித்யா, பொய்யான அவதாரமா. பகவான் வெறும தோன்றதெல்லாம் மாயையா, கிம் வா சத்தியம், இல்லை உண்மையா, உண்மையான பிறப்பா. ஏன்னா இப்போ வசுதேவருடைய புத்தனாக பிறக்கிறான்னா தேவகியோட கர்ப்பத்தில் இருக்கானே, அப்போ கர்ப்பத்தில் இருந்தான்னா நம்ம இந்த ஜீவராசிகள் போல் அவனும் கர்ப்பவாசம் பண்ணுறது அவன் உண்மையா, இல்லை கர்ப்பத்தில் இல்லை சும்மா அப்படி வரது பிறந்தானா, இது மாதிரி சந்தேகங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுக்காக கேட்குறேன். சத்தியத்தே ச கதம் ஜென்ம பிரகார, உண்மைன்னு சொன்னால் எப்படி பிறக்க முடியும், பிராகிருதமான சரீரமா அப்ராக்கிருதமான சரீரமா, பிரகிருதி சம்பந்தம் உண்டா கிடையாதா, கிம் ஆத்மக கிமாத்மக அயம் தேக கிமாத்மகன்னு அதான் எதை இந்த தேகம் இருக்கு, அப்போ எம்பெருமான தேகம் இருக்கு திவ்யமங்கல சுரூபமா இல்லை பிராகிருத திருமேனியா, கஷ்ட ஜென்ம ஹேத்து பிறக்கிறதுக்கு காரணம் என்ன, கதாச்ச ஜென்ம நம்மளை மாதிரி கர்மா டியூனாக பிறந்தாகணுமா, இல்லை இஷ்டத்துக்கு பிறக்கலாமா, இல்லை யுகத்து ஆரம்பத்தில் பிறக்கணுமா, இல்லை யுகத்து கடைசியில் பிறக்கணுமா, இது மாதிரிலாம் இருக்கா. கிமர்த்தம் வா ஜென்ம, எதுக்கு இந்த ஜென்மமானது, இது பரிகார பிரகாரேன பிரஷ்னார்த்தாக பிரஷ்னார்த்த விஞ்ஞாயத்தே. இப்படி ஒரு ஒரு ஆஸ்பெக்டாக தெரிஞ்சுக்கிறதுக்காக அவன் கேட்குறான. வெளிய அவனுக்கு எம்பெருமான் தான், கிருஷ்ணன் எம்பெருமான்றதுல அவனுக்கு சந்தேகம் இல்லை, இருந்தாலும் இந்த மாதிரி நிட்டிகிட்டி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்குறான், எப்படிப்பட்ட ஜென்மா, என்ன கர்ம சோதித்தமா இல்லையா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இத ஒன்பதாவது சகோதரி சொல்றேன். சரி, ஸ்ரீ பகவான் வாச்ச பகூ நிமே வதி தானே ஜன்மானி தவஜார்ஜுன தானியகம் வேத சர்வாணி நத்வம் வேத்த பரந்தப. அப்போ சொல்கிறார்,
பகூனி மே வியதீதானி ஜென்மானி தவச்ச. அர்ஜுனா, எனக்கும் உனக்கும் சரி பல பல்லாயிரக்கணக்கான பிறப்புகள் போயிடுது, வரைக்கும் நிறைய பிறப்புகள் போயிடுது. எனக்கும் சரி உனக்கும் சரி, நானும் பிறந்திருக்க நீயும் பிறந்திருக்க, ஆனால் தானி அகம் வேத, அவை அனைத்தையும் நான் அறிவேன். நான் எப்பப்போ பிறந்தேன், என்ன அவதாரம் எல்லாம் எனக்கு தெரியும், நீ எப்போ பிறந்தேன்னு எனக்கு தெரியும், ஏன்னா அவன் சர்வஜ்ஞன். ஆனால் நத்வம் வேத பிறந்தப்ப உனக்கு உன்னுடைய பிறப்பு ரகசியமும் தெரியாது, என்னுடைய பிறப்பு ரகசியம் தெரியாது, எனக்கு ரெண்டுமே தெரியும். சர்வஜ்ஞா இருந்தால் என்ன என்ன தாத்பரியம் கேட்டால், முக்காலத்தில் எல்லாம் தெரியும், நடந்தது நடக்கிறது நடக்க போகிறது. அப்போ இதுக்கு முன்னாடி எப்பப்பெல்லாம் அவதாரம் வந்து எனக்கு தெரியும், நீ எப்போ பிறந்த எனக்கு தெரியும், ஆனால் உனக்கு என்னுடைய பிறப்பை பற்றி தெரியாது, உன்னுடைய பிறப்பை பற்றி தெரியாதுங்கிற. பரந்தப்பா பரந்தப்பானா எதிரிகளை வாட்டுறவன் அர்த்தம், எதிரிகளை வாட்டுபவன். ரொம்ப அவனுடைய இது ஜாஸ்தி, பராக்கிரமம் ஜாஸ்தி. துரியோதனன் வந்து சொல்கிறான், அகாரத்தில் ஆரம்பிக்கிற பேரு கடலை பயமாக இருக்குன்றான். அர்ஜுனனுக்கு ஆள் ஆரம்பிக்கிறதுலையா, ஆன்ற எழுத்துல பேரை கடலை பயமாக இருக்குன்றான். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய பராக்கிரமசாலி. நேரில் தான் வரணும்னு இல்லை, ஐயோ பேரை கடல் நடக்கணும்னு சொல்கிறாலாம் இல்லை, சில பேர் சொல்கிறாங்க அவன் நினைச்சாலே நடக்க வருதுன்ற. அது மாதிரி அப்படி ஒரு பரந்தப்பன எதிரிகளை தப்பிப்பவன் அர்த்தம். அது அப்புறம் சொல்கிறேன், அது கிரமாட்டிக்கல் விசேஷம் இருக்காது. பரந்தப்பான்னு சொல்லிட்டு உத்தமசாமி எடுக்கிறார் வியாக்கணத்தில், பரந்தப்பா எப்படி வருது தேசிகம் எடுக்கிறார், பராந்த பத்தியா அப்படின்னா அதுக்கு ஒரு விசாரம் இருக்குது, அது நான் அப்புறம் சொல்கிறேன். கிரமாட்டிக்கல் சொல்கிறேன், அனைவ ஜென்மனகா சத்தியத்துவம் முக்தம். இப்போ இதனால் என்னாச்சு, இப்போ ஜென்மனகா சத்தியத்துவம் முக்தம், பகூனிமே வெதீத்தானி ஜென்மானி இது வச்சனாத். நான் நிறைய முறை பிறந்திருக்கிறேன்னு சொன்னதுனால அப்போ ஒரு ஒரு பிறப்பும் சத்தியம்னு ஆயிடுதுன்னு சொல்கிறார். இப்போ தவச்ச இது திஷ்டாந்தத்தையா உபாதானாச்ச, உன்ன மாதிரி நானும் பிறந்திருக்கேன்னு சொன்னதுனால, ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறதுனால, ஏன்னா நத்வேவாகம் ஜாதுநாசன் மொழி சொன்னப்போவே அதான் சொல்கிறார், நானும் நிறைய வாட்டி பிறந்திருக்கேன் நீயும் பிறந்திருக்க சொல்லிச்சு. அப்போது ஜீவாத்மாவோட பிறப்பு சத்தியமாக இருக்கும், ஜீவாத்மாவோட எக்ஸிஸ்டன்ஸும் உண்மையாக இருக்குது, நான் இருக்கா மாதிரி நீ இருக்கேன்னு சொன்னேன்னு அர்த்தம். இப்போ நான் எப்படி எப்பயுமே இருக்க போகிறனோ அது மாதிரி நீ இருக்கேன்னு சொன்னால் அப்போவே அத்வைதம் அடிபடுறது அங்கே. ஏன்னா அத்வைதத்தில் நான் இருக்கா மாதிரி நீ எப்போயும் இருக்கேன்னு சொல்ல முடியாது, உனக்கு அஜ்ஞானம் இருக்கிறது, அஜ்ஞானம் இருக்கிற வரைக்கும் தான் நீ இருக்க, உனக்கு ஞானம் வந்துச்சுன்னா நீ கிடையாது, நீ நான் தான் அப்படி சொல்லணும் இல்லையா. உனக்கு அஜ்ஞானம் இருக்கிற வரைக்கும் நீ நீயா இருக்க, உனக்கு நான் எப்பயுமே இருக்கேன்ற, நான் இருக்கிற வரைக்கும் அப்படி மாதிரி அப்படி சொல்லல, நான் எப்பயுமே இருக்கேன், நான் எப்படி எப்பயுமே இருக்கணும் அதுதான் நீ இருக்கேன்னு சொல்றேன். அப்படி நான் எப்படி எப்பயுமே இருக்கணும் அது மாதிரி நீ எப்பவுமே இருக்கணும், அப்புறமா மோட்சமே இருக்கும் கிடைக்காது, மாய எப்பவே இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி என்ன தாத்தர் என்ன கிடையாதுன்னா, நான் எப்படி எப்பயும் இருக்கணும் அது மாதிரி நீ எப்படி இருக்கேன்னு அர்த்தம். மாய ரெண்டு பேருமே மாயினால்தான் இருக்கணும் அப்படி அர்த்தம் பண்ணக்கூடாது. அப்போ அப்போ நீங்கள் சொன்னால் வச்சுருந்தா பெருமாள் என்ன, பெருமாள் என்ன சொன்னால் ஹானஸ்டாக இருந்தோம், இங்கே பாருப்பா வாசகத்தில் நானும் பிரம்மம் நீ என் பிரம்மம், இந்த மாயினால் ரெண்டு பேரும் இங்கே இருந்து சொல்லணும் அப்படிலாம் சொல்லிக்காரன்னா, அப்படி சொல்லலையே உனக்கு உண்மையான உபதேசம் பண்ணேன்னு சொல்லிட்டு ஹாஃப் இது சொன்னார்னா அப்புறம் என் பிரம்மாவில் தோஷம் வந்துடும், பிரம்மா அவர் உண்மையை சொல்லலைன்னு சொல்லிட்டு. அப்படி அத்வைதத்தை சொல்கிறதா இருந்தால் அப்படி சொன்னேன்னா இதெல்லாம் மாயினால் தான் இங்கே இருக்குது, நானும் மாயினால் தான் இருக்கேன் நீ மாயினால் தான் இருக்கேன், மாயை வந்து ஒன்று ஞானம் வந்தோன்னு ரெண்டு பேரும் சொல்ல முடியுமா நான் சொல்லலை. அவள் சொல்ல வந்த தாற்பயம் வேறு, நான் எப்படி எப்பயும் இருப்பானோ அது மாதிரி நீ எப்பயுமே இருப்பேன்னு சொன்னேன். அது மாதிரி இங்கேயும் வந்துச்சு, பகூனிமே வெதித்தானி ஜென்மானி சொன்னதுனால தவச்ச உனக்கும், ஆனால் உன்னுடைய பிறப்பு கர்மபட்சத்தினால் வந்தது, என்னுடைய பிறப்பு சங்கல்பத்தினால் வந்ததுன்னு சொல்லப்படுறேன். ஆத்மனகா அவதார பிரகாரம் தேக யாத்தாத்மம் ஜென்மஹேத்துஞ்ச ஆக, அவதாரம் எப்படி நடக்கிறது, தேகத்தினுடைய உண்மையான சுரூபம் என்ன, ஜென்மஹேத்து என்னன்னு சொல்லப்படுறது. அஜோபி சன்னவ்யாத்மா பூதானாம் ஈஸ்வரோபி சன்ன பிரகிருதி ஸ்வாமதிஷ்டாய சம்பவாமி ஆத்ம மாயா. அஜஹ அபி சன், அஜகனா பிறப்பில்லாதவன், பிறப்பிலின்னு சொல்வ ஆழ்வார்கள்ல, பிறப்பு இல்லாட்டையும் அவ்வயாத்மா சன்னு இல்லையா, அவ்வயம் அவ்வயம்னாலே மாற்றமில்லாத ஒரு தன்மை, ஜீவாத்மாக்கும் அவ்வயாத்மம் உண்டு அவ்வயாத்மகத்மம் உண்டு அப்படின்னு கேட்டால் ஸ்வரூபம் சுபாவம் ரெண்டு இருக்கு. ஸ்வரூபத்தை வச்சு பார்க்கச்சே ஜீவாத்மாவுக்கு அவ்வயம்தான் அவனும், மாற்றம் இல்லாதவன்
சபாவத்தை வச்சு பார்க்கச்சே அவனுக்கு மாற்றம் இருக்கு. அதனால தான் பத்தனா பிறந்துட்டு இருக்கான். ஆனால் பெருமாளுக்கு ஸ்வரூபத்த சுபாவத்த அப்படியே மாற்றமே இல்லாதவன். அப்படி இருந்தாலும் பிளஸ் என்னது, பூதானாம் ஈஸ்வர அப்படி சன்னு, அனைத்து விதமான பூதங்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் நான் தான் ஈஸ்வரன். அப்படி இருந்தாலும் ஸ்வாம் பிரகிருதிம் அதிஷ்டாய, இப்போ இந்த இடத்துல ஸ்வாம் பிரகிருதின்னு சொல்லிச்சு தன்னுடைய சுத்த சத்துவம் நடத்தாது. ஸ்வாம் பிரகிருதி பிரகிருதி ரெண்டா இருக்கு இப்போ, அதான் அப்ராக்கிருதம் இருக்கு இல்லையா, சுத்த சத்துவமா இருக்கு இல்லையா, அதை வச்சுண்டு சம்பவாமி ஆத்ம மாயையா, இந்த இடத்துல மாயான சங்கல்பம் அர்த்தமா இருக்கு. என்னுடைய இஷ்டத்துக்கு நான் பிறக்கிறேன் அப்படிங்கிறேன், அதாவது என்னுடைய பிறப்புக்கு கர்மா காரணம் கிடையாது, பிரகிருதி சம்பந்தமானது காரணம் கிடையாது. ஜீவா ஜீவாத்மாவுடைய பிறப்புக்கு பிரகிருதி சம்பந்தம் கர்மா இன்னும் மியூச்சுவலி இதுதான் அப்படின்னு சொல்ற. இப்போ அஜத்வ அவ்யயத்வ சர்வேஸ்வரத்வாதி சர்வம் பாரமேஸ்வரம் பிரகாரம் அஜஹத் ஏவ, அதாவது பிறப்பற்று இருக்கக்கூடிய தன்மை, மாற்றமில்லாத தன்மை, சர்வேஸ்வரனாக இருக்கக்கூடிய தன்மை, அனைத்தையும் பாரமேஸ்வரம் பிரகாரம் அஜஹத், எதையுமே விடாம நான் பிறக்கன்னு அர்த்தம். அப்போ திவ்யமங்கல திருமணியாரது இங்கே பிறந்தாலும் அனைத்து விதமான சக்தியும் அவனுக்கு உண்டு, எதுலையும் எந்த விதமான குறைவும் கிடையாது. ஸ்வாம் பிரகிருதி மதிஷ்டாய ஆத்ம மாய சம்பவாமி பிரகிருதி ஸ்வபாவ, பிரகிருதி அர்த்தம் ஸ்வபாவம் அர்த்தம், ஸ்வமேவ சுபாவம் அதிஷ்டாய ஸ்வேனையவ ரூபேன, எனக்கு இயல்பாகவே என்ன சுபாவம் உண்டோ அந்த சுரூபத்தை கொண்டே ரூபத்தை கொண்டே ஸ்வேச்சையா சம்பவாமி இத்தியர்த்த, என்னுடைய இஷ்டத்துக்குன்னு அர்த்தம். என்னை எதுவும் கட்டுப்படுத்துறது கிடையாது, கர்மாவோ இல்லை எதுவும் கட்டுப்படுத்துறது கிடையாது, என்னுடைய சங்கல்பத்தினால் நான் பிறக்கிறேன்னு அர்த்தம். அதான் ஆத்மமாயாக்கு அர்த்தம். இப்போ வெம்பரவான சுரூபம் என்ன சொல்லணும், முதல்ல என்ன சொன்னார், என்னுடைய சுரூபத்தினாலே பிறக்கிறேன்னு சொன்னார். அப்போ சுரூபத்தை காட்டுறதுக்காக பல சுத்தி வாக்கியங்களை கோட் பண்ணுறார். சுரூபம் தூ ஆதித்யவன் நம் தம சப்பரஸ்தாதுன்னு எல்லாம் சுத்தி வாக்கியங்கள் எல்லாத்தையும் என்ன போட்டிருக்காருன்னா, வெம்பரவானுக்கு சத்தியசங்கல்பன் பாரூபா அப்படின்னு சத்தியகாமக எல்லாம் வருது, எல்லாத்தையும் சொல்கிறார். இத்தியாதி ஸ்ருதி சித்தம், இப்படி ஸ்ருதிகளில் சொல்லக்கூடிய சுரூபம் என்னுடையது. ஆத்ம மாயையா ஆத்மீயா மாயையா, ஆத்ம மாயையானா என்னுடைய மாயையினால் நடுது, மாயா வயனம் ஞானம்னு ஒரு இதில் இருக்கு, கோஷத்தில் இருக்கு. இது ஞான பரியாய அத்த மாயா சப்த, மாயானா என்ன இப்போ ஞானம்னு அர்த்தம். ஆனால் இந்த பதங்களுக்கெல்லாம் அர்த்தமானது நம்மளா டிக்ஷனரி பார்த்து தெரிஞ்சுக்க முடியாது, நிகண்டு நிருப்தின்லாம் இருக்கு, அதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். சம்ஸ்கிருத வேதத்தில் இருக்கக்கூடிய பதங்களுக்கு அர்த்தங்கள்லாம் அந்த நிகண்டு நிறுத்தம் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கச்சு மாயைக்கு ஞானம்னு ஒரு அர்த்தமானது இருக்கு. தத்தாச்ச அபியுக்த பிரயோக மாயையா சததம் வேதி பிராணினாம் சுபாசுபம் இது. அப்போ ஒரு பிரயோகம் ஒரு வசனம் இருக்கு, மாயையா வேதி மாயையினால் அறிந்து கொள்கிறேன் அப்படின்னா அது ஒரு ஞானம் எடுத்து ஞானம் தான் தெரிஞ்சுக்கிறேன். ஆத்மீயன ஞானேன ஆத்ம சங்கல்பேன இத்தியர்த்தா, ஞானம் சங்கல்பம் எல்லாமே ஒன்று தான், சங்கல்பம்னு அது ஒரு ஞானத்தினுடைய விகாரம் தான். அதனால இந்த இடத்துல மாயானா ஞானம் இல்லை சங்கல்பம், நான் என்னுடைய சங்கல்பத்தினால பிறக்கிறேன், எனக்கு கர்ம வசம் கிடையாதுன்னு சொன்னார். அதுவும் இல்லாமல் சத்திய சங்கல்பம்னா சத்திய சுரூபத்தோட என்ன சுரூபமானது எப்பயும் மாற்றமே அடையாது. அப்போ அவதாரம் வந்த உடனே அப்போ அந்த சுரூபம் வேற இந்த சுரூபம் வேறன்னு கிடையாது, சரியா? அத அபகத பாபத்வாதி சமஸ்த கல்யாண குணாத்மகத்துவம் சர்வம் ஐஸ்வரம் சுபாவம் அஜகத் ஏவ. அதனால அபகத பாபத்வாதியில் எந்த விதமான பாபங்கள்லாம் சேர்க்கையே கிடையாது. அப்படிப்பட்ட சமஸ்த கல்யாண குணாத்மகத்துவம், எப்பயும் கல்யாண குணங்களை கொண்டு சர்வம் ஐஸ்வரம் சுபாவம், ஈஸ்வரனுக்கு எப்பயுமே இருக்கக்கூடிய சுபாவத்தை வச்சுண்டு அஜகத் அஜகத்னா விடாமையே ஏவ சுமேவ ரூபம் தேவ மனுஷியாதி சஜாத்திய சம்ஸ்தானம் குருவன் ஆத்மசங்கல்பேன தேவாதி ரூபக சம்பவாமி. இப்படி என்னுடைய இதை விடாமையவே பலவிதமான இதில் நான் பிறக்கிறேன்னு சொல்கிறார். இதை அற்புதமாக ஆழ்வார் சாதிக்கிற திருவிருத்தத்தில் முதல் பாசகம் திருவிருத்தம் அம்மாவா சொல்கிறார், பொய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குடம்பும் என் நின்ற நேர்மை இனியா முறாமை உயிரளிப்பான் என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய் இமையோ தலைவா மெய் நின்று கேட்டருளாய் அடியேன் செய்யும் விண்ணப்பமே. என் நின்ற யோனியுமாய் பிறந்தாய், அதே தான் எங்க பாஷகா சாச்சிருக்கார். தேவ மனுஷியாது சஜாதிய சம்ஸ்தானம் குருவன்னு
என்னின்ற யோனியமாய் பிறக்கிறான் எம்பெருமான், எதுக்காக உயிரளிப்பான், ஞானத்தை கொடுத்து நம்ம நம்மளை கரையேற்றுறதுக்காக. அப்படிப்பட்ட எம்பெருமானே மெயின் நின்று கேட்டருளாய், என்னுடைய இந்த விண்ணப்பத்தை, உண்மையான விண்ணப்பத்தை கேளு, இருந்து கேளு அப்படின்னு சொல்லி கேட்கிறார். எதுக்கு? போய் நின்ற ஞானமும் பொல்லா ஒழுக்கும் அழுக்குழம்பும் இந்நின்ற நீர்மை இனியா முறாமை. இனிமேல் இந்த பிறப்பு வேணாங்கிற அழுவை முதல் பாசுரமே அதுதான். இனிமேல் எனக்கு இந்த கர்ம வசத்தினால் வரக்கூடிய பிறப்பு வேண்டாம். பொய்யான ஞானம் பொல்லா ஒழுக்கும்னா சரியத்தை சொல்றார், அதாவது காண்டக்ட் இல்லையா, அது அழுக்குடம்பு, தேகமே ஒரு அழுக்குடம்பு. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை எனக்கு எப்பயும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி இருக்க, என்னின்ற யோனியமாய் பிறந்தாய். ஏன்னா மத்ஸ்ய கூர்ம வராகன்னு சொல்ற மாதிரி ஏகப்பட்ட மனுஷனாக தான் பிறக்கணும், இது இல்லை அவருக்கு கண்டிஷன் கிடையாது, தேவனாக தான் பிறக்கணும் கண்டிஷன் கிடையாது. எந்த ஜென்மாவான இடத்துல யோனினா பிறப்பு, எப்படிப்பட்ட யோனியமாக எடுத்துட்டா இல்லையா, அப்படிப்பட்ட எம்பெருமானே நீ நான் சொல்றதை கேளுன்னு அங்கே சாதிக்கிற திருவிருத்தத்தில் அதை எங்க சொல்ற, சுவமேவ ரூபம் தேவ மனுஷியாதி சுஜாதி சம்சானம் குருவனு தது இதமாக அஜாயமான பகுதா விஜாயது. இது ஸ்ருதி பிறப்பில்லாமையும் அவன் என்ன பண்றான், பலவாறாக பிறக்கிறான் அப்படின்னு சாதிக்கிறார். இதர புருஷ சாதாரணம் ஜென்ம அகுருபன்னு தேவாதி ரூபேன சுசங்கேல்பேன உக்த பிரக்ரியா ஜாயத்தை எத்தியர்த்தா இல்லையா. இதர புருஷ சாதாரணம் ஜென்மனா மற்ற ஜீவராசிகளை போல இல்லாம அவருக்கு இருக்கக்கூடிய சங்கல்பத்தினாலே அவர் பிறக்கிறார். பகூனிமே வெத்தீதானு ஜென்மானி தமஜாஜினா தானியமே சர்வாணி ததாத்மானம் சுஜாமியம் ஜென்ம கர்மச்சமே திவ்யம் ஏவம் யோவி தத்ததா இது பூர்வாபர அவிரோதாச்ச. பிறப்பு இல்லைன்னா கூட பிறக்கிறான் பல பிறப்பு. ஆத்மானம் சுஜாமினா நான் தோன்றுகிறேன்னு அர்த்தம். அப்படி நான் சொல்றான், என்னுடைய பிறப்பு என்னுடைய செயல் எல்லாமே திவ்யம். ஏவம் யோவேதி தத்வதா இதை எவன் அறிவானோ அவனுக்கு பிறப்பு கிடையாதுன்னு அடுத்து ஒன்பதாவது பத்தி சொல்லப்படுறார். இப்படி தன்னுடைய பிறப்பு ரகசியத்தை சொல்றார், எதையுமே விடாம பறக்குன்னு அர்த்தம். எம்பெருமான் எடுத்துட்டோம்னா அவன் என்னென்ன தன்மைகள் இருக்கோ சுவாபாவிகமா, அப்படிப்பட்ட எல்லா தன்மைகளையும் விடாமையே அவன் அவதாரம் பண்றான். அப்போ ஒரு ஒரு அவதாரத்தும் போதும் எல்லாமே அவன்கிட்ட அப்படியே இன்டாக்டா இருக்கு. அங்கே நீங்க வந்ததுனால எதுவும் குறவு ஏற்பட்டதுன்னு கிடையாது. அதான் இதோட மொத்த எசன்ஸ் ஆயிதான். அப்புறம் ஜென்மனகா பிரயோஜனமாக பரித்ர அநாயசா தூணாம் விநாசாய துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே. பரித்ராணாய சாதுனாம், சாதுனா யார் இப்போ மாறிப்பேட்டேன் சாரி, ஜென்ம காலமாக டைம் பிறப்போட இது சொல் டைம் சொல்ற, யதா யதாஹி தர்மஸ்ய கிராணிர் பவதி பாரத அபியுத்தானம் தர்மஸ்ய ததாத்மானம் சுஜாம்யஹம். அந்த மகாபாரத சீரியல் கேட்டதெல்லாம் ஞாபகம் இருக்கும், அது ஓடிட்டு இருக்கும் முதல்ல இல்லையா. யதா யதாஹி தர்மஸ்ய, எப்பப்பா தர்மத்துக்கு ஒரு ஒரு கேடு வருதோ, எப்போ அதுக்கு ஒரு கஷீணதசை வருதோ, கிளானிர் பவதி பாரத அபியுத்தானம் அதர்மஸ்ய. ஏன்னா நியூட்ரலாக இருக்கலாம், தர்மம் இல்லை அதர்மமும் இல்லைன்னு இருக்கலாம், அப்படி இல்லை தர்மமும் குறைஞ்சி அதர்மமானது அதிகமாயிடுது இல்லையா, தர்மம் குறைஞ்சி அதர்மம் அதிகமாயிடுது. அப்படிப்பட்ட ததா ஆத்மானம் சுஜாமியாக நான் பிறக்கிறேன், நான் உண்டாகிறேன்னு அர்த்தம். உண்டாதுன்னா முன்னாடி பார்த்தோம் திவ்யமான ஒரு பிறப்பு. கால நியம அஸ்மத் சம்பவசிய, ஒரு யுகத்தோட ஆரம்பத்துல பிறக்கணும் இல்ல யுகத்தோட மத்தியில பிறக்கணும்லாம் கிடையாது, கால நியமம் கிடையாது. யதா யதாகி தர்மசிய, எப்பப்பெல்லாம் தர்மத்தினுடைய தர்மம்னா என்ன, வேதேன உதிதசிய சாதுர்வர்ணிய சாதுராஷ்ரம்ய வ்யவஸ்தயா அவஸ்தசிய கர்த்தவியசிய க்ளானிஹி பவதி. நாம் பாஷ்யக்காரர் எப்பயுமே தேவையா சொல்லியிருப்பார், சாதுர்வர்ணிய வர்ணாசிரம தர்மங்கள்னா எப்போ ஒரு குலைவு ஏற்படுறதோ, வர்ணாசிரம தர்மங்களை வந்து அவர் விட்டு கொடுத்ததே கிடையாது. அப்போ அவருடைய திவ்ய சரித்திரத்தை வந்து நம்ம இதை கொண்டு பார்க்க வேண்டியிருக்கு. அதாவது திவ்ய சரித்திரத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, சில விஷயத்தில் சில சொல்லச்சு வர்ணாசிரம தர்மத்தில் மீறின மாதிரிலாம் கூட இருக்குது. அப்போ நம்ம ரைட் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்க வேண்டியிருக்கு. ஏன்னா எல்லா இடத்துலையும் வேதாந்த சங்கரம் மாட்டோம் எங்கேயுமே வந்து அந்த வர்ணாசிரம தர்மத்தை மீறணும்னு சொன்னதே கிடையாது. அப்போ சாதுர்வர்ணிய சாதுராஷ்ரம்ய வ்யவஸ்தையா அவஸ்தஸ்ய கர்த்தவ்யஸ்ய க்ளானிர் பவதி. எப்பெல்லாம் அந்த வர்ணாசிரம தர்மங்கள்லாம் குழஞ்சு போகிறதோ, யதா யதாச்ச தத் விபர்யஸ்ய அதர்மஸ்ய அபியுத்தானம், தர்மத்துக்கு மாறாக இருக்கக்கூடிய அதர்மமானது எப்பெல்லாம்
மேலே விழும்பறதோ ததா அகமேவ ஸ்வசங்கல்பேன உக்த பிரகாரேன ஆத்மானம் சுஜாமி. அப்ப நான் என்ன பண்றேன், என்னுடைய சங்கல்பத்தினாலேயே உக்த பிரகாரேன முன்னாடி சொன்ன மாதிரி நான் பிறக்கிறேன். அப்ப இப்ப அதர்மம் ஓங்கிருக்குன்னு சொன்னா இன்னும் அந்த அளவுக்கு ஓங்கல, பகவான் அவதாரம் பண்ற அளவுக்கு இன்னும் ஓங்கலன்னு அர்த்தம். அப்ப நினைச்சு நம்ம தேத்திக்கணும், ரொம்ப அதர்மமா இருக்கேன்னா இது ஒண்ணுமே இல்லை போல இருக்கு, இன்னும் இதை விட மோசமா வரணும் போல இருக்கு, அப்பதான் பெருமாள் பிறப்பான்னு நினைச்சோம். அப்ப ஜென்மனகா பிரயோஜனமாக, சரி எப்ப பிறப்பாரு சொல்லியாச்சு, பிறப்புக்கு என்ன காரணம் கேட்டா, என்ன பிரயோஜனம் கேட்டா, பரித்ராணாய சாதுனாம் வினாசாய துஷ்பதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவான் விவேகி. முதல் பர்பஸ் என்ன கேட்டா, பரித்ராணாய சாது நாம், சாது பரித்ராணம் தான் முதல் காரணம். அப்ப சாது சாதுனா யாரு, நம்ம சொல்ற மாதிரி சாது இல்லை, பாவம் ஒண்ணுமே தெரியாது ரொம்ப சாது, அந்த சாது இல்லை, வர்ணாசிரம தர்மத்தை ஃபாலோ பண்ணி வைஷ்ணவால அக்ரேசன் சிறப்பா இருக்கு, அப்படிப்பட்ட சாது. இந்த லட்சணம்லாம் யாருக்கு பொருந்தும் கேட்டா, நமக்கு தெரிஞ்சு நம்ம வந்து முதல்ல பொருந்துருது எல்லாமே. ஏன்னா இது அப்படியே சொல்றாரு, பரித்ராணய சாது நாம்க்கு மூணாவது அத்தியாயம் மூணாவது பத்துல சொல்றாரு, 355 சாது சனத்தை நலியம் கஞ்சனை சாதிப்பதற்கு ஆதியஞ்சோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த. சாது சனத்தை நலியம், இந்த சாது தான் அந்த சாது, சாது தமிழ்ல இந்த சாது நாம் பரித்ராணாய கஞ்சனை சாதிப்பதற்கு, அதான் அதர்மம் ஓங்கியிருக்கச்சு. கஞ்சன்னா அறக்கால பண்றா, சாதுக்களை வந்து அவ துன்புறுத்துறா. அப்ப இவாளுக்கு துன்பம் ஏற்படுறது இல்லையா, இவாளை காப்பாத்துறதுக்காக என்ன பண்றாரு, அவன் சாதிக்கிறாரு, ஆதியன் ஜோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்த. ஏன்னா சில பேர் கேட்கலாம், பெருமாள் இங்க வந்துட்டானா, அப்ப பரமபதம் வேக்கண்டா இருக்குமா, அங்க யாரும் இருக்க மாட்டலாம் கேட்டா, ஆதியன் ஜோதி உருவை அங்கு வைத்து இங்கு பிறந்தான்னு டவுட் நமக்கே வரலாம். கிருஷ்ணர் இவங்க வந்துட்டாரு சொன்னா, அப்ப அங்க போனா கிருஷ்ணர் இருப்பாரா மாட்டாரா கேட்டா, அந்த ரூபத்துக்கு எந்த விதமான பரவாசம் பரவாசம் இருந்துட்டே இருப்பான், அவனுடைய சங்கல்பத்தினால இங்கேயும் பிறக்கிறான், இங்கே இருப்பான் அங்கே இருப்பான் எங்க இல்லை, அதனால தான் அழகா அந்த மாதிரி பாசுரப்படுத்தினார். இப்ப அப்படிப்பட்ட இருக்கு இல்லையா, தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய தர்மத்தை திருப்பி நிலநாட்டுறதுக்காக சம்பவாமி யுகே யுகேன்ற, ஒரு யுகம்தான் இல்லை யுகே யுகே, ஒரு ஒரு யுகத்திலும் நான் அவதரிப்பேன் அப்படிங்கிற சாதவஹா. யார் சாதவஹா, உக்த லக்ஷண தர்மசீலாக அப்படி சொன்னாரு, அப்படிப்பட்ட அந்த லக்ஷணத்தோடு இருக்கக்கூடிய தர்மசீலர்கள், தர்மம் தர்மத்தை தர்மத்தோடு இருக்கிறவா, அதர்ம வழியில போகாதவா. வைஷ்ணவ அக்ரேசராக, அக்ரேசராக அக்ரேசரான பெஸ்ட்னு அர்த்தம், அக்ரேசரான முன்னாடி இருக்கிறவன் அர்த்தம், முன்னோடிகள் வைஷ்ணவ அக்ரேசரான இவ சுவாமியோட பக்தன் அர்த்தம், எல்லாம் கிருஷ்ணனுடைய பக்தால் அர்த்தம். மத் சமாசிரயனே பிரவிற்த்தாக, என்னை அடைவதிலேயே நோக்கத்தை உடையவர்கள், மண் நாம கர்ம சொரூபானாம் அவாங் மனச கோச்சரத்தையா மத் தசனாத் ரித்தே ஸ்வாத்ம தாரண போஷணாதி சுகம் அலபமானா அனுமாத்திர காலமபி கல்பசஹஸ்ரம் மன்வானாக. ரொம்ப சுவாரஸ்யமா பதம் போட்டிருக்கார் இந்த இடத்துல, கண்டிப்பா ஆழ்வார மனசுல வச்சிருந்தா ஈதுபான்னு தோன்றது. இந்த பின்னாடி பாசனம் சொல்ல போறேன், மண் நாம கர்ம சுரூபானம், என்னுடைய பெயரோ திருநாமத்தையோ செயல் என்னுடைய சேஷ்டைகளையோ இல்ல சுரூபத்தையோ அவாங் மனச கோச்சரத்தையா, அவாங் மனச கோச்சரத்தையானா விவரிக்க முடியாதது, எம்பெருமானுடைய குணங்களையும் எதையுமே விவரிக்க முடியாது. அப்படி மத் தர்ஷனா ரித்தே, ரித்தே ரித்தேனா வித்தவுட்னு அர்த்தம் சம்ஸ்கிருதத்தில், ரித்தேனா வித்தவுட், மத் தர்ஷனா ரித்தே என்னை பார்க்காம என்னுடைய அனுபவம் ஏற்படாம ஸ்வாத்ம தாரண போஷணாதி சுகம், என்னை பார்க்காம ஸ்வாத்ம தங்களுடைய தாரணமோ போஷணமோ இப்போ லோகத்திலே பார்க்குறோம், நமக்கு இப்போ பிடிச்சவா இருக்கா வச்சுக்கோங்க, பசங்க இருக்குது அம்மா அப்பாவா இருக்கா இல்லை பசங்க கா ஊருக்கு போயிருக்கா, ஏதோ ஒரு செப்பரேஷன் ஏற்பட்டதுன்னா அது என்ன பண்ணி தெரியலாங்க, சாப்பிட்டதா தெரியல, சாப்பிட்றதுக்கே மனசு இல்லை, அப்போ நினைப்பெல்லாம் அங்கே இருக்குது. அப்போ அந்த குழந்தை பேர்லேயோ இல்லை ஒரு ஒரு சேஞ்சுக்கு அம்மா அப்பா அங்கே போயிருக்காளே, அம்மா அப்பா என்ன பண்ணாலும் தெரியலையே நினைக்கிறவளாக இருந்தாலும் கூட, அப்போ அவளுக்கு என்ன இருந்தப்போ ஏதோ ஒரு பிரிவு ஏற்படும், இப்போ பிடிச்சவா பிரிஞ்சு போயிருக்கா என்ன பண்ணா தெரியலையே பாவம், நாம நீங்கள் சாப்பிட்றதாங்க எனக்கு வேண்டாம் அப்படி இருக்காளனோ. அப்படி இது லௌகீகமாக, இதை ஸ்பிரிச்சுவலாக எடுத்துட்டு போனால் எம்பெருமானுடைய ஒரு அனுபவம் இல்லாமல் தங்களை தரிக்க முடியாதவா, போஷிக்க தெரியாதவா, அலபமானா கிடைக்கப்பெறாதவர்கள், அனுமாத்திர காலம் அப்படி ஒரு க்ஷணம் கூட அந்த இது அனுபவம் போயிடுத்துன்னா கல்பசஹசிரம் மண்வானாக. லௌகீகமாக சொல்கிறது உண்டு, பிரிவினால் ஏற்பட்ட துயரம் வந்து காலத்தை போ காலம் போ தள்ள தள்ள முடியல, காலத்தை ரொம்ப வருஷம் ஆன மாதிரி இருக்கேன்னு சொல்கிறான், சந்தோஷம் வந்தாச்சுங்க காலம் சீக்கிரமாக ஓடுறது, துக்கம் வந்ததுன்னா காலத்தை தள்ள முடியல,
அப்போ எப்படி இருக்கா அவளுக்கு அணுமாத்திர காலம் சின்ன ஒரு டைம் ஸ்பேனை கூட கல்ப சகசிரம் மண்வானாக பசித்தில சர்வ காத்ராக பவேயு என்ன பண்ணுற அவளுக்கு காத்ரம்னா உடம்பு உடம்பெல்லாம் அப்படியே அவளுக்கு ஆடி போயிடுறது அப்படியே பகவானுடைய அனுபவம் இல்லாமல் இதி மத் ஸ்வரூப சேஷ்டித அவலோகன ஆலாபாதிதானேன தேஷா எப்படி இருக்காவ என்னுடைய ஸ்வரூப சேஷ்டிதங்கள்லாம் இருக்கணும் திவ்யமேனி இருக்கு அந்த அனுபவம் இருக்கணும் சேஷ்டிதங்கள்லாம் இருக்கணும் அத அவலோகன ஆலாபாதிதானேன தேஷாம் பரித்ராணாய இப்படி அதை ஆலாபனம் பண்ணிட்டு அதை பத்தியே புலம்பின் இருக்கக்கூடிய சாது நாம் அர்த்தம் இப்ப ஆய்வார் பாசத்தை பார்க்கலாம் ஆய்வார் சொல்றார் அழுவன் தொழுவன் ஆடிக்கான்பன் பாடி அலற்றுவன் அவர் சொன்னது எங்க பேர் சொல்றார் அழுவன் தொழுவன் ஆடிக்கான்பன் பாடி அலற்றுவன் என்ன சொன்னார் இங்க ஆலாபனம் சொன்னார் ஆலாபாதி தானே என்ன அப்படிங்க சொல்லுக்கார் தழுவல்வனையால் பக்கம் நோக்கி நானே கவிந்திருப்பன் திருவாய்மொழியில அஞ்சாம் பத்துல வருது ஆறாம் முதல் பாசத்துல வருது அஞ்சு எட்டு அதே மாதிரி பிரியாடிமை கொண்டாய் குழந்தை திருமாலே அது ஏழாவது பாசம் அதுலயே தரியேன் தரியேன் தரிக்க மாட்டான்னு சொன்னாரோ நான் தரியேன் இனி உன் சரணம் தந்து என் சன்மம் கலையாயே ஆழ்வார் அந்த அனுபவத்துல அப்படி மூழ்கி இருக்கார் இது அஞ்சுல எட்டுல ஏழு அதுக்கடுத்து சொல்றார் அஞ்சாம் பத்துல கையார் சக்கரத்தின் ஆரம்பம் அதுல என் கொல்வன் உன்னை வெட்டென்னும் வாசகங்கள் சொல்லியும் வன் கல்வனேன் மனத்தை வளைத்து கண்ணநீர் கறந்து நின்கண் நெருங்க வைத்தே எனதாவிய நிகையில்லேன் என் கண் மலின மறுத்து என்னை கூவி கூவியருளாய் கண்ணனே கண்ணனே தான் அங்கேயும் சொல்றது என்னை கூவியருளாய் கண்ணனே என் கண் மலின மறுத்து இந்த பிரகிருதி சம்பந்தத்தை தீர்த்து அறுத்து என்னை கூவிக்கொள்ளாய்னு அழிவார் சாதிச்சிருக்கார் என்ன சொன்னாருங்க மண்வானம் சொன்னார் இல்லையா கல்பசகசிரம் மண்வானாக இல்லையா அப்பனே அடலாழியானே ஆழ்கடலை கடந்ததுப்பனே உன் தோள்கள் நான்கும் கண்டிடக் கூடுங்கள் என்று எப்பொழுதும் கண்ண நீர் கொண்டு ஆவி துவர்ந்து துவர்ந்து இப்பொழுதே வந்திரா என்ன ஏழையே நோக்குவனே இப்பயே வரமாட்டியா அப்படின்னு ஏழையே நோக்குவனேன்னு சொல்ல நாலாம் பத்துல ஏழாவது இதுல அஞ்சு ஃபோர் செவன் ஃபைவ்ல எப்பொழுதும் கண்ணநீர் கொண்டு ஆவி துவர்ந்து துவர்ந்து இப்பொழுதே வந்திரா என்ன அவ்வளவு இயக்கத்தில் இருக்கார் அப்போ பெருமாளை விட்டுட்டு ஒரு க்ஷணம் கூட அவளால் இருக்க முடியாத ஒரு அதுக்கு ஆழ்வார் ஆழ்வார் சொன்னால் எல்லா ஆழ்வார்களும் அப்படி தான் அப்படி தான் இருந்திருக்கு எல்லாருமே இருந்தாலும் நம்ம ஆழ்வாருக்கு ஏற்றம் ஜாஸ்தி அதனால் அவருடைய பாத்திரத்தை நம்ம இங்கே பார்த்தோம் அப்படிப்பட்ட தேசாம் பரித்ராணாய தத் விபரீதானாம் விநாசாயச்ச அவளுக்கு நேர்மாறாக இருக்கக்கூடிய துஷ்டர்களை நாசம் பண்ணுறதுக்காக க்ஷீணஸ்ய வைதிக தர்மஸ்ய வைதிக தர்மமானது எப்பப்பெல்லாம் க்ஷீணமாக போகிறதோ அதை அது எப்படிப்பட்டது மத ஆராதன ரூபஸ்ய ஏன்னா வைதிக தர்மமே எதுக்குன்னு கேட்டால் பகவானுடைய ஆராதனத்துக்காக தான் ஆராத்திய ஸ்வரூப பிரதர்ஷனேன தஸ்ய ஸ்தாபனாயச்ச ஆராத்திய ஸ்வரூப பிரதர்ஷனேன இப்படி எம்பெருமான் எங்கேயோ எப்பயுமே இருந்து எங்கேயோ இருந்துருக்கா வச்சுக்கோங்க வைதிக தர்மமான இருக்கட்டும் இப்போ அப்பப்போ வந்து தன் ஸ்வரூபத்தை காட்டினாதான் அர்ச்சாமூர்த்தியாக அவனை வேலை பண்ணி என்ன பண்ணுற அவனுக்கு ஆராதனை நடக்கிறது அப்படி எப்படி இருப்பானே தெரியாமல் எங்கேயோ இருக்கார் எப்படி இருப்பார் தெரியாமல் இருந்தால் வச்சுக்கோ அப்பப்போ வந்து தன்னுடைய முகத்தை காட்டுறான் அப்போ ஜனங்களுக்கு பக்தி ஏற்படுறது அதனால போய் பாடி வைக்கிறா வேறு யுகத்தில் திருப்பி திரும்ப பிறக்கச்சு நமக்கு அந்த நம்ம விபவத்தில் நம்ம இல்லாட்டி கூட அவள் பாடி வச்சதை வச்சுட்டு இப்படி இருந்திருப்பான்னு நம்ம நினைக்கிறோம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படி அதுக்காகவும் தசிய ஸ்தாபனாயச்ச தேவ மனுஷியாதி ரூபே யுகே யுகே சம்பவாமி தேவ மனுஷ ஆதி ரூபேன்னு சொன்னார் இல்லையா அதுக்கு அழைவார் சொல்றார் மூணாம் பத்தில் மனிதரும் மற்றும் முற்றுமாய் மாயப்பிறை பிறந்த தனியன் பிறப்பிலி தன்னை தடங்கடல் சேர்ந்த பிரானை தனியன் பிறப்பிலி தனியன் சர்வேஸ்வரன் தனியாக இருக்கான் அதாவது பரமாத்மா ஒன்று அர்த்தம் பிறப்பில்லாத என்ன பண்ணுறான் மனுஷனும் மற்றும் முற்றுமாய் மாயப்பிரை பிறந்த மனுஷனாக பிறக்கிறான் தேவனாக பிறக்கிறான் எந்த தேவனையும் பிறக்கிறான் சொல்லி அதில் என்ன கேட்டீங்கன்னா பரம் வியூகம் பர பரஸ்வரூபமானது எப்பயுமே நித்தியமாக இருந்திருக்கக்கூடியது சிருஷ்டி பண்ணுறதுக்காக வியூகத்துக்கு எம்பெருமான் எழுந்தல் திருப்பார் கடலில் பேர் வியூகத்துக்கு அப்போ அந்த பரத்திலேருந்து வியூகத்துக்கு முதல்ல வர அது ஒரு பிறப்பாக இருக்குது அது ஒரு அவதாரமாக இருக்குது பரத்திலே வியூகத்துக்கு முதல்ல அப்போ அவனுக்கு எந்த விதமான தோற்றக்கேடு இருக்காது தோற்றக்கேடுனா பிறப்பால் வரக்கூடிய அந்த கேடுனா தோஷங்கள் தோற்றக்கேடு அவை இல்லவை உடையான்னு அடுத்த பாசத்தை சொல்கிறார் இந்த மாதிரி
ஆழ்வார் பிரபந்தத்தை நம்ம சேவிக்கிச்சு, இந்த மாதிரி தாத்திரங்கள் தெரிஞ்சுட்டு சேவிச்சு வச்சுருக்கோம், நமக்கும் அதில் ஒரு ஈடுபாடு ஜாஸ்தியாக இருக்கு. ஆழ்வார் பாசுரங்கள்லாம் வெறும் பக்தின்னு கிடையாது, ஞானபூர்வகமான பக்தி. கீதையுடைய தாத்திரையெல்லாம் அங்கே அப்படியே பிரதிபலிக்கிறது. இதை சொன்னதை மனசில் என்ன வாங்கிட்டு அங்கே பாடல பாசுரமாக வந்த மாதிரி தோன்றது. கிருதத்ரேதாதி யுக விசேஷ நியமாக அப்படி நாஸ்தி இத்தியர்த்தா. இப்படிதான் இந்த யுகத்துக்கு ஒரு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி இல்லை இந்த இப்படி தான் வரணும்னா எந்த விதமான அவனுக்கு நியமமே கிடையாது. அப்படி என்ன பண்ணுறான் அவன், அப்படி ஒரு அவனுடைய பிறப்பு. எப்போ பிறப்பு? எதா இதாகி சொன்னாரங்க, பரித்ராணாய சாதுனாம், தர்மத்தினுடைய நாசம் எப்போ மலின மாறுதோ, ரெண்டாவது சாதுனுடைய பரித்ராணத்துக்காக பிறக்கிறேன் அப்படின்னு தாத்தனை மாட்டான். அடுத்து சொல்கிறார், ஜென்ம கண்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்மதா தியக்வா தேகம் புனர்ஜென்ம நெய்தி மாமேதி சோர்ஜுன. புனர்ஜென்ம நெய்தி, அங்கே ஒரு கமா போட்டுக்கலாம், சந்தஸ்காக கமா இல்லாது அர்த்தத்துக்காக. தியக்வா தேகம் புனர்ஜென்ம ந ஏதி, அது கமா. மாம் ஏதி, அது வேறு அர்த்தம், செமிகோலன் மாதிரி அர்த்தம் அது. புனர்ஜென்ம ந ஏதி, ஆனால் மாம் ஏதி, ஏதினு அடைகிறான், மீண்டும் ஒரு பிறவியை அடைய மாட்டான், ஆனால் என்னை அடைகிறான், என்னை அடைந்துவிடும் அர்த்தமாக இருக்கும். அர்ஜுனா அவன் மாம் ஏதி அப்படிங்கிறார். ஏவம் கர்ம மூல பூத ஹேய த்ரிகுண பிரகிருதி சம்சர்க ரூப ஜென்மரஹிதஸ்ய. இப்போ கர்ம மூல பூத, கர்மத்தை ஆதாரமாக உடைய ஹேய த்ரிகுண பிரகிருதி சம்சர்க, ஹேயன விடப்பட வேண்டியது, ஹேயம் துக்கம் அநாகதம் தான் யோகசூத்திரத்தில் படுகிற ஹேயம் துக்கம் அநாகதம். இதுவரைக்கும் இப்போ இருக்க கஷ்டத்தை கண்டிப்பாக அனுபவிச்சு தான் தீர்க்கணும், ஆனால் இனிமேல் வரக்கூடிய துக்கம் இருக்கே அதை நம்ம தடுக்கலாம். தாத்பரியம் எப்போ ஞானத்தினால, திஸ் மொமெண்ட் இஸ் இன்எவிட்டபிள்னு சொல்கிறேன், பட் அடுத்த மொமெண்ட் நம்ம என்ன பண்ணலாம், எவிட்டபிளாக ஆக்கலாம். எப்படி? ஞானத்தோடு. இப்போ நம்ம ஒழுங்காக இருந்துட்டோம்னா வரக்கூடிய துயரத்தை போக்கலான்றதும் அதுக்கு அர்த்தம், ஹேயம் துக்கம் நாகதம். ஆனால் அப்போ ஹேயம்னு அர்த்தம் தியாஜ்யம்னு அர்த்தம். அப்போ ஹேய த்ரிகுண பிரகிருதி சம்சர்க, மூன்று குணங்களால் இருக்கக்கூடிய இந்த பிரகிருதி சம்சர்க்கம் இருக்கே, பிறப்புக்கு ஏத்துவாக இருக்கே, அது சம்சர்க ரூப ஜென்ம ரஹிதஸ்ய. ரஹிதஹனா இல்லாதவன் அர்த்தம், சஹிதஹன கூடியவன். அப்படி இப்படிப்பட்ட பிறப்பை இல்லாதவன் யாரு? சர்வேஸ்வரத்வ சர்வஜத்வ சத்தியசங்கல்பத்வாதி சமஸ்த கல்யாண குணோபேதஸ்ய. எப்படி அவனுக்கு சர்வேஸ்வரன் வந்தா, சர்வஜனாக இருக்கான் எப்பயுமே, சத்தியசங்கல்பனாக இருக்கான், இப்படிப்பட்ட ஆதிபதத்தினால மிச்சம் இத்தர குணங்களை எடுத்துக்கலாம். சமஸ்த கல்யாண குணோபேதஸ்ய, அனைத்து விதமான கல்யாண குணங்களையும் உடையவன் யார் எம்பெருமான்? சாது பரித்ராண மத் சமாஸ்ரயன ஏக பிரயோஜனம். சாது பரித்ராண மத் சமாஸ்ரயனம், முன்னாடி சொன்ன மாதிரி இருக்கக்கூடிய சாது ஜனங்களை காப்பாற்றி அவளை என்ன அடைய வைக்கிற பிரயோஜனம் இருக்கு, அது திவ்யம். திவ்யம் என்னது? அப்ராக்கிருதம். அப்ராக்கிருதம்னா நம்ம சொல்லிச்ச சம்பிரதாயத்தில் மொத்த பிரபஞ்சத்தை ரெண்டாக பிரித்தோம் வச்சுக்கோம், லீலா விபூதி நித்திய விபூதின்னு பேர். இந்த லீலா விபூத்தினா இந்த இன்றைக்கி சொல்லக்கூடிய அந்த ஏர்த் இல்லை அந்த யூனிவர்ஸ் மாதிரி வச்சுக்கலாம், அது வந்து முழுக்க முழுக்க அந்த திரிகுணத்தினால் ஆனது, பிரகிருத்திலே உண்டானது. நித்தி விபூத்தின்றது இந்த பிரகிருதிக்கு வந்து சம்மந்தமே கிடையாது, அங்கே வந்து எல்லாமே வந்து அப்ராக்கிருதம். பிராக்கிருதம்னா பிரகிருதி சம்பந்தம், அப்ராக்கிருதம்னா இந்த பிரகிருதி சம்பந்தமே கிடையாது, திவ்யமாக இருக்கும். திவ்யம் பிராக்கிருதம் வச்சுக்கலாம். அப்படிப்பட்டது அப்ராக்கிருதம் மது அசாதாரணம் மம ஜென்ம சேஷிதம் ச தத்வதா யோ வேதி. எவன் என்னுடைய இந்த திவ்யமான ஜென்மத்தையோ திவ்யமான சேஷித்தங்களையோ தெரிஞ்சுக்கிறானோ, ச வர்த்தமானம் தேகம் பரித்தேஜ, அவன் இந்த தேகத்தை விட்டுவிட்டு உனகா ஜென்மன ஏத்தி மாமேவ பிராப்னோதி, அவன் என்னையே அடைகிறான், அவனுக்கு மறுபிறப்பு கிடையாதுன்ற. திருப்பி ஆழ்வார் பாசனை பார்த்துடலாம். ரசிகன் உங்களுடைய சொன்ன மாதிரி துயரில் சுடரொளி தன்னுடைய சோதி நின்ன வண்ணம் நிற்கவே அப்படி சொன்னோம், அங்கே இருந்துட்டு இங்கே பிறக்கிறான்னு. துயரில் மலியும் மனித பிறவியில் தோன்று கண் காண வந்து, அப்படியே இங்கே ரிஃப்ளெக்ட் ஆகுது. பாஷ்யகாருடைய சம்ஸ்கிருதத்தில் ஆழ்வாருடைய தம்பி அப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது. இது வந்து மூணாம் பத்து, மூணில் பத்தில் ஆறு, சன்மம் பலபல செய்து நினைக்கிறேன், அதில் வருது நினைக்கிறேன். துயர் இல், துயர் இல்னா துயரமே இல்லாத, எந்த விதமான இந்த பிராக்கிருத சம்பந்தம் இல்லாமல்
சுடரொளி தன்னுடைய சோதி, தன்னுடைய சோதின்னு சொல்லுவா சொல்லி, தன்னுடைய சோதி எழுந்துள்ளான்னா தன்னுடைய இதுக்கு போயிட்டான் அர்த்தம். அப்படிப்பட்ட என்ன பண்றான், நின்ற வண்ணம் நிற்கவே, அது மட்டும் அங்கே இருக்கு. துயரில் மலியும் மனித பிறவியில், இங்கே இருக்கிற நம்மளோட கூட சேர்ந்து அவனும் பிறக்கிறான். எதுக்கு தோன்றி கண் காணவே, இருக்கிறவாள்லாம் அதை பார்த்து பிரயோஜனத்தை அடைக்கிறதுக்காக. இப்படி சொன்னாலும் ஆராத்திய ஸ்வரூப பிரதர்ஷனேன, எட்டாவது இதில் வருது, எட்டாவது ஸ்லோகத்தில் அவருடைய அவருடைய பாஷ்யத்தில் கீழேந்து மூணாவது லைனில் நடுவில் இருக்கிறாங்க. ஆராத்திய ஸ்வரூப பிரதர்ஷனேன, எல்லாரும் அவனை பார்க்கறதுக்காக அவனோட பிறப்பு, அப்படிப்பட்ட ஒரு ஒரு சௌலபியம் அவனுக்கு. அப்படி தெரிஞ்சுக்கிறவா குணஜென்மக நா குணஜென்ம நா ஏதி மாமேவ பிராப்னோதி மதிய திவ்ய ஜென்ம சேஷித யாத்தாத்ம விஜானேன வித்வஸ்த சமஸ்த மத் சமாஸ்ரயன விரோதி பாப்மா அஸ்மின்னேவ ஜென்மதி. இப்போ ஏன் நம்ம வந்து பகவானை அடைய முடியாமல் இருக்கோன்னா, நமக்கு விரோதமாக நம்மளுடைய பாப்பங்கள்லாம் இருக்குது, பாப்பங்கள்லாம் கர்மாலாம் இருந்துட்டு இருக்கு. அவளுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டால், மதிய திவ்ய ஜென்ம சேஷித யாத்தாத்ம விஞ்ஞானேன, என்னுடைய திவ்யமான இந்த பிறப்பு லீலைகள் இவைகளுடைய சுவாபாவிகமான சுரூபத்தாக தெரிஞ்சுக்கிறாளும், அப்படி தெரிஞ்சுனதுனால வித்வஸ்த, வித்வஸ்தனா போக்கடிக்கப்பட்ட, போக்கடிக்கப்பட்ட சமஸ்த மத் சமாஸ்ரயன விரோதி பாப்மா, என்னை அடைய முடியாதபடி இருக்கக்கூடிய பாப்பங்கள்லாம் என்ன பண்றது அவளுக்கு போயிடுறது. அதை நம்ம முதல் தனியன் சொல்கிறோம். பாஷ்யக்காரர் இவர் ஆலவந்தாருக்கு எதிர்க்க விட்டு தனியன்ல வித்வஸ்தா சேஷ கல்மஷா, வித்வஸ்த அசேஷ கல்மஷா. எப்படி எத் பதாம்போருக தியானம், எவருடைய திருவடி தாமரை தியானம் பண்ணினாலேயே என்னுடைய அனைத்து விதமான பாப்பங்களிலிருந்தும் நான் போக்கடிக்கப்பட்டேனும், இல்லை அவைகள் என்னிடமிருந்து போக்கடிக்கப்பட்டதும், அப்படிப்பட்ட வித்வஸ்த அசேஷ கல்மஷா. அது மாதிரி இங்கேயும் வித்வஸ்த சமஸ்த மத் சமாஸ்ரயன விரோதி பாப்மா. அர்த்த பஞ்சகம் சொல்லிச்சு, முதல்ல சொல்கிறோம் பிரம்மா பிரம்மஸ்வரூபம் சொல்கிறோம் முதல்ல பிராப்தியஸ்வரூபம், அடுத்து அர்த்த பஞ்சகம் இருக்க சம்பிரதாயத்தை தெரிஞ்சிக்க வேண்டியது அஞ்சு. என்னன்னா நம்ம எதை அடையணுமோ அதனுடைய ஸ்வரூபம் தெரிஞ்சுக்கணும், அதாவது நமக்கு பிரம்ம பிராப்தி தான் மோட்சம். அப்போ பிரம்மஸ்வரூபத்தை தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது நம்ம எதில் அடைய போகிறோம், நம்மளுடைய ஸ்வரூபம் தெரிஞ்சுக்கணும். மூணாவது வழி என்ன, எப்படி அடையிறது. ஒன்று ஒரு ஊருக்கு போகணும்னு சொன்னால் ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா, முதல்ல இப்போ மேப் போட்டு பார்க்குறோம் எங்கே அந்த ஊரில் என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அது மாதிரி பிரம்மத்தை அடையணும்னா பெருமாள் எப்படிப்பட்டோம் தெரிஞ்சுக்கணும் முதல்ல. ரெண்டாவது யார் போகிறாலும் நம்ம தான் அடைய போகிறோம், அப்போ நம்ம ஸ்வரூபம் தெரிஞ்சுக்கணும். நம்ம யார் சேஷபூதன், அங்கே போய் என்ன பண்ணுவோம்னு தெரிஞ்சுக்கணும், நம்ம தெரிஞ்சுக்கணும் நம்மளுடைய ஸ்வரூபம் என்ன. மூணாவது எப்படி அடையிறது, முதல்ல ஞானம் எப்படி அடையிறது. நாலாவது என்ன பலன், அப்படி அடையிறதுனால என்ன பலன். அஞ்சாவது என்ன விரோதி, அப்போ இது வரைக்கும் ஏன் அடையலை அந்த விரோதி, அந்த விரோதி அந்த விரோதம் தான் அவளுக்கு போயிடுறது, அந்த விரோதியெல்லாம் அவளுக்கு போயிடுறது. அஸ்மின்னேவ ஜென்மனி யதோதித பிரகாரேன மாம் ஆசிரித்திய, உக்த பிரகாரேன மாம் ஆசிரித்தியன்னு போட்டார். சொல்லப்பட்ட வழியில் என்னை அடைந்து மதேக பிரியக மதேக சித்தக மாமேவ பிராப்னோதி, என்னை அடைந்து என்னுடைய எனக்கே பிரியனாக இருந்து கொண்டு மதேக சித்தக என்னை ஒருவனை நினைத்து கொண்டு என்னையே அடைகின்றான். ததாக பீதராகபய குரோதா மன்மயா மாமுபாசிதாக பகவோ ஞான தபசா பூதா மத்பாவம் ஆகதாக பீத ராகபய குரோதாக. ராகம்னா பேஷன், பயம்னா ஃபியர், குரோதம், இவையெல்லாம் போக்கடிக்கப்பட்டதாய் மண்மையாக மாம் உபாசிதாக, என்னையே சிந்தித்திருந்து. இது ஆழ்வார் சொல்லிச்சு, உன்னை சிந்தை செய்து செய்து, ஆழ்வார் சொல்ல திருவாமையில் உன்னை சிந்தை செய்து செய்து உன் திருமாவேசை பாடியாடி என் முன்னே தீவினைகள் முழுவேர் அறிந்தனன் யான்றர். அப்போ எம்பெருமான தியானம் பண்ணுறதுனாலே நம்மளுடைய பாப்பங்கள்லாம் போகுதுன்றார். அது மாதிரி மாம் உபாசிதாக, என்னை அடைந்தவர்கள் பகவஹா, நிறைய பேர் என்ன இதுக்கு அடைஞ்சிருக்கான்றது. இதுக்கு முன்னாடியே நிறைய பேர் ஞான தபசாக பூதாக, பூதகா பூதகானா பியூரிஃபைட்னு அர்த்தம், சுத்தமாக சுத்த பாவத்தை அடைந்து மத்பாவம் ஆகத்தாக என்னை அடைந்திருக்கிறார்கள், என் நிலைமையை அடைந்திருக்கிறார்கள்னா என்கிட்ட வந்துட்டான்னு அர்த்தமாக இருந்தது. மதிய ஜென்ம கர்ம தத்வஜானாக்கியன தபசா பூதாக பகவஹ ஏவம் சம்ருத்தாக. இதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்திருக்கா அந்த மாதிரி. எப்படிப்பட்டவர்கள், மதிய ஜென்ம கர்ம தத்வஜானாக்கியன், என்னுடைய திவ்யமான இந்த ஜென்மமோ சேஷிதமோ அது தெரிஞ்சின்றவர். ததாச ஸ்ருதிஹி தச தீரா பரிஜானந்தியோன்னு சொல்ல ஸ்ருதி சொல்கிறது. தீரான யார், தீமதா மக்ரேசராக,
தீமதாம் அக்ரேசராகனா, ஞானிகள்லேயே சிறந்த ஞானிகள். அப்போ ஞானிகளுக்குள்ள தாரதமியம் இருக்கு. சிறந்த ஞானி யாருன்னு கேட்டால் பகவானை பற்றி உண்மையாக தெரிஞ்சிருந்தவா தான். தஸ்ய ஜென்ம பிரகாரம் ஜானந்தி இத்தியர்த்தா, அவளால் தான் எம்பெருமானுடைய ஜென்ம பிரகாரத்தை தெரிஞ்சுக்க முடியும்னு அர்த்தமாக இருக்கு. நான் கேவலம் தேவ மனுஷியாதி ரூபேன அவதீரிய மத் சமாசயன அபேக்ஷானாம் பரித்ராணம் கரோமி அப்படி தூ. சரி, வெறுமை தேவர்களோ இல்லை மனுஷாலோ பிறப்பணும்னு கேட்டால் அப்படி இல்லைன்ட்டார். யார் என்னை எப்படி ஆசிரியர்களோ அப்படி பிறப்பேங்கிறார். ந கேவலம், சரி பகவானை இப்படி தான் பிறப்பாமல் இருக்குது வந்தால், ஏன்னா நமக்கு அப்படி தான் பழக்கம். பெருமாள் சிங்கத்தை எப்படி நான் இப்போ மனுஷ ரூபம் பார்த்து பார்த்து நமக்கு பகவானை வரைஞ்சா, ஒருத்தர் ஆர்டிஸ்ட் வரைஞ்சா கூட ஒரு மனுஷன் எப்படி இருப்பானோ அதே மாதிரி ஃபியூச்சர்ஸ் தான் பகவானை வரைகிறேன், ஏன்னா மனசில் மாதிரி வாங்கின்னு இருக்கோம். அப்போ பகவான் அவதரிக்கிறான் அப்படின்னா ஒரு தேவனாவோ இல்லை மனுஷனாவோ இருப்பான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஏ யதா மாம் பிரபத்யந்தே தாம் ததைவ பஜாமியகம் மம வர்த்மான வர்த்தந்தே மனுஷ்யா பாத சர்வசா. ஏ யதாமாம் பிரபத்யந்தே, என்னை எப்படி அவர்கள் அடைகின்றார்களோ எந்த ரூபத்தில் அவர்களை ததைவ பஜாமியகம்னா அவளுக்கு அப்படியே அனுகிரகம் பண்ணுறேன். அதனால தான் எம்பெருமானுக்கு இவ்வளோ விதமான ரூபங்கள்லாம் இருக்குது. ரங்கநாதனாக இருக்கா, இல்லை நரசிம்மனாக இருக்கா, ராமனாக இருக்கா, கிருஷ்ணனாக இருக்கான்னு இவ்வளோ ஏன் இருக்குன்னு கேட்டால் பக்தெல்லாம் அப்படி வேண்டா, நீ இப்படி வந்து நான் உன் இப்படி சேவிக்கணும், நீ எனக்கு இப்படி சேவை கொடுன்னு வேண்டா. அப்போ அப்படி சேவிக்கச்சு அவளுக்கு அதே எப்படி நினைக்கிறாளோ அதே மாதிரி அவனுக்கு. ஏ மத் சமாசயனாபேக்ஷா பேக்ஷையா பேக்ஷா யதா ஏன பிரகாரேன ஸ்வாபேக்ஷான ரூபம் மாம் சங்கல்ப பிரபத்தியந்தே. அதாவது இப்படி தான் நான் உன்னை தரிசனம் பண்ணணும். ஏன்னா இப்படிப்பட்ட, ஏன்னா சில பேர் இருப்பா முக்கர மகிழ்ச்சிங்கர் கேட்பாரா வேடிக்கையா, ஆண்டா இதுக்கு போனால் மோட்சம் அடைஞ்சால் பகவான் அங்கே எப்படி சாதிப்பான், சேவை சாதிப்பான்னு கேட்பாரான். நித்திய விபூத்தியில் பகவான் எப்படி சேவை சாதிப்பான்னு கேட்பாரான். யாராவது யோசிச்சிருந்தானா, ஏன்டா யோசனை அங்கேயும் மாலவனாக தான் இருப்பான்னு, அங்கேயும் லட்சுமி நரசிம்மனாக தான் இருப்பான். அப்போ அவளோட கன்விக்ஷன் அந்த மாதிரி, வேற ஒருத்தர்கிட்ட ரங்கநாதன் சேவை சாதிப்பான்னு சொல்லுவாள். அப்போ யார் எப்படி கேட்குறாளோ அப்போ நான் சேவை சாதிக்கிறேன், இப்படி தான் இருக்குன்னு ஃபிக்ஸ் எடுத்து கிடையாது, எப்படி நடையு நினைக்கிறாளோ அது மாதிரி. ஸ்வ அபேட்சான ரூபம் மாம் சங்கல்ப பிரபத்தியந்தே, என்னை எப்படி அடைய நினைக்கிறாளோ சமாஸ்ரயந்தே பிரபத்தியந்தேன்னா சமாஸ்ரயந்தே, சமாஸ்ரயம்னாலே அடையுதல் அர்த்தம், நன்றாக அடையுதல். அதுதான் அது ஒரு சம்ஸ்காரமாக வச்சுருக்கான், பஞ்ச சம்ஸ்காரம்னு அதுக்கு பேர். அப்போ குருவை போய் முதல்ல ஃபஸ்ட்டு ஸ்டெப் என்னென்னா பகவான் அடையிறதுக்கு முன்னாடி குருவை முதல்ல அடையுது, ஆச்சாரனை அடையுதல், அதான் சமாஸ்ரயனம். எல்லாரும் பண்ணிக்க வேண்டிய ஒரு ஒரு ரிச்சுவல், எல்லாரும் பண்ணிக்கணும் அதை. தான் பிரதி ததைவ தன் மனிஷித பிரகாரேன பஜாமி மாம் தர்ஷயாமி, அவ எப்படி ஆசைப்பட்டாலோ அதே வகையில் நான் அவள் என்னை காண்பிக்கிறேன். கிமத்ர பகுனா, என்ன வாட் மவுண்ட் இஸ் அப்படிங்கிறார். சர்வே மனுஷியாக மத் அனுவர்த்தின அனுவர்த்தன ஏக மனோரதாக மம வர்த்ம மத் சுபாவம் சர்வம் யோகினாம் வாங் மனசா கோச்சரமபி ஸ்வகீயை சக்ஷுராதிகரணை சர்வச ஸ்வ அபேட்சிதை சர்வ பிரகாரை அனுபவி அனுவர்த்தந்தே. என்ன பண்ணுறோன்னா, அதாவது எம்பெருமான சுருபமானது அவாங் மனச கோச்சரம் செல்வா இல்லை வாங் மனச அகோச்சரம், வாக்கினாலும் மனதினாலும் எட்டி பார்க்க முடியாதுன்னு அர்த்தம், எதோ வாக்க நிவர்த்தந்தேன்னு சொல்லுவாள். பேச்சுக்கு ஒரு லிமிட் இருக்குன்னா அந்த லிமிட்டை தாண்டி தான் எம்பெருமான சுருபம் மனது இருக்குது வாக்குக்கு, அதே மாதிரி மனசுக்கு, ஏன்னா எல்லாம் லிமிட்டட் இப்போ இங்கே இருக்குச்சு. அப்படி அப்படி இருந்தால் கூட அவள் என்ன பண்ணுறா, அவளுக்கு இந்த இந்த பிராகிருதத்தில் அவள் பார்க்குற மாதிரி நான் என்னுடைய இதை நான் காட்டுறேன், என்னுடைய நான் சுரூப இதை சுரூபத்தை நான் அவளுக்கு எப்படி என்னை பிரார்த்திக்கிறாலோ அப்படி அவளுக்கு சேவை சாதிக்கிறேன். சக்ஷுராதி கரணை, கண்களால் அவளோட கண்களாலே பார்க்கறதுக்கு என்ன சர்வசக ஸ்வ அபேட்சிதை சர்வ பிரகாரை அனுபூய அனுபத்தந்தே. அவள் என்ன பண்ணுறா, அப்படி சேவிச்சுட்டு என் பின்னாடி தொடர்ந்து வருகிறார்கள்ன்ற, அதுதான் அவிவாதம் சொல்லிச்சு. ஒரு நாள் வாராயும் சொல்கிற பாசுரம் எழுதி வரல, மண்ணுலாய் விண்ணுலாய் இதில் வருது, ஏன் பத்து நினைக்கிறேன், காணவாராய் விண்மீ கேட்குற அழிவார் நான் பார்க்கவே வரக்கூடாதா, எனக்கு நீ சேவை சாதிக்க மாட்டியான்னு அழிவார் வந்து என்னோட கேட்குறேன், நான் பார்க்கணுமேனு கேட்குறேன். அந்த ஒரு துறை அவர்கிட்ட இருக்கு, காணவாராய் விண்மீதுன்னு நினைக்கிறேன், பாசுரம் மறந்து போயிட்டேன். இதானிம் பிராசங்கிகம் பரிசமாப்பிய பிரகிருத்திய கர்மயோகசிய ஞானாகாரதா பிரகாரம் வக்தும் ததாவித கர்மயோகாதிகாரண துர்லபத்வம் ஆக. இதானின் பிராசங்கிக்கம் பரிசமாப்பிய, பிரசங்க பிரசங்கனாலே இன்சிடென்டல்,
பிராசங்கிக்கம்னா இன்சிடென்டல். எது இன்சிடென்டல்? இவருடைய ஜென்மாபதி சொன்னது இன்சிடென்டல், அவதார ரகசியம் வந்து இன்சிடென்டல். ஏன்னா கான்டெக்ட் அது கர்மயோகத்தை பற்றி சொல்லிட்டு இருக்கார். அதனால் இன்சிடென்டலாக வந்த இந்த அவதார ரகசியத்தை பரிசமாப்பிய இதோட முடிச்சுட்டு பிரகிருத்தசிய கர்மயோகசிய தொடங்கப்பட்ட கர்மயோகத்தினுடைய ஞானாகாரதா பிரகாரம் அதில் இருக்கக்கூடிய ஞான அம்சம் இருக்கே அதுவும் அது வந்து ஞான யோகத்தை உள்ளடக்கியது அப்படின்றத பக்தும் சொல்லுவதற்கு ததாவித கர்மயோகாதிகாரண துர்லபத்வம். இப்போ அர்ஜுனோட கேள்வி கேட்கலாம், நீ முதல்லேருந்து இப்போ உபதேசம் பண்ணிட்டு வந்தியே கர்மயோகத்தை, ஏன் எல்லாரும் இந்த கர்மயோகத்தை பண்ண மாட்டேன்றா அப்படின்னு கேட்டால், அப்படிப்பட்ட கர்மயோகத்தை பண்ணுறவா ரொம்ப ரேர். ஏன்னா எல்லாருக்குமே பெருமாளை போய் சேவினா ஏதோ ஒரு பர்பஸ் இருக்குது. பர்பஸ்னால் பசங்க எக்ஸாம் மார்க்னா வாங்கணும், இல்லை ஏதோ ஒன்று ப்ரொமோஷன் கிடைக்கணும், இல்லை அந்த ஊருக்கு போகக்கூடாது. சில பேர் இருக்கா ட்ரான்ஸ்ஃபர் ஆனால் ட்ரான்ஸ்ஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு வேண்டிக்கிறா. அப்போ பெருமாளை இல்லை அந்த ஊர் ட்ரான்ஸ்ஃபர் ஆகி போகணும்னு சில பேர் வேண்டிக்கிறா. அப்போ அது மாதிரி பகவானை போய் அடையிறதுக்கு ஒரு பிரயோஜனம் எல்லாருக்கும் இருக்குது. இந்த கதையில் மாமி சொல்லிட்டு இருந்தா அவள் அப்பா சொல்வாராம், இந்த பெருமாளை சேவிக்க போச்சு மார்க் நல்லா வாங்கணும்னு கேட்டுக்க கூடாதுன்னு வரேன். அந்த சின்ன வயசுலேயே அப்போலாம் பெருமாளை சேவிக்கக்கூடாது, நீ என்ன படிச்சிருக்கியோ அதுக்கேற்ற மாதிரி மார்க் உனக்கு வரும். அதில் பெருமாளை சேவிக்க வச்சு நீ என்னால் சேவிக்கக்கூடாது, நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், 90% மார்க் வாங்கணும். ஆனால் பொதுவாக எல்லாருக்கும் என்ன கேட்டீங்களா அந்த மாதிரி எண்ணம் தான் இருக்குது. அப்போ அதெல்லாம் விட்டுட்டு அந்த மோட்சம் பண்ணி யாராவது கேட்பாளான்னு கேட்டால் அப்படி கேட்காம ரொம்ப கம்மி. ஆனால் துர்லபத்வம் ஆகின்ற அப்படிலாம் கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணுறவா ரொம்ப ரேர், கிடைக்க மாட்டேன்றது. ஏன்னா காங்க்ஷந்த கர்மணாம் சித்திம் யஜந்தே இஹ தேவதாஹ க்ஷிப்ரம் ஹி மானுஷே லோகே சித்திர் பவதி கர்மஜா. காங்க்ஷந்தகான எதிர்பார்க்கிற எது? கர்மணாம் சித்திம். இப்போ ஒரு காரியம் பண்ணா உடனே அதை பலன் கை மேல பலன் போகணும், அதை கொடுக்கறதுக்கு நிறைய தேவதைகள் சித்தமா இருக்கா. யஜந்தே இஹ தேவதாஹ, ஏன்னா க்ஷுத்ரமான பலன் போகணும்னா மிச்ச தேவதைகளுக்கும் கொடுக்கறது சக்தி இருக்கு. பெருமாள் என்ன பண்ணாருன்னா தங்கடி எல்லாத்தையும் வச்சுக்கல, அவளுக்கு சில டைவர்ஸ் பண்ணிருக்காரு பவரை, சரி நீங்களாம் அதை கேட்டால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காரு. அப்போ அவளை போய் ஆசிரியச்சா அவள் அந்த பலன் கொடுத்து ரெடியாக இருக்கார். ஆனால் மோட்சம் அப்படி இல்லை, அது ஒரு ஒரு ஃபுல் இது முடிக்கணும், முடிச்சாதான் வரும். ஆனால் ஜனங்களுக்கு என்ன பண்ணுறா, கர்மணாம் சித்தின் எஜந்தி, உடனே அவளுக்கு கிடைக்கணும் ஒரு காரியத்தை பண்ணால் ஒரு பலன் கிடைக்கணும். அதனால தேவதைகளை போய் அவன் என்ன பண்ணுறா, ஆசிரியக்கிறான். அந்த தேவதைகளுக்கு அந்தரியாமே நான் தான் இருக்கேன், மோட்சத்தை நான் தான் கொடுக்க போகிறேன்ற எண்ணம்லாம் அவளுக்கு இல்லை. அவளுக்கு தேவை மேலோட்டமான பலன், அதுக்காக போகிறான். க்ஷிப்ரம் ஹி மனுஷலோகே சித்திர் பவதி கர்மஜா. அந்த இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கே அது பலனை கொடுக்கறது, மனுஷ லோகத்தில் அவளுக்கு கை மேலே பலன் கிடைக்கிறது. அதனால என்ன பண்ணுறா ஜனங்கள்லாம் அது பின்னாடி போகிறான்னு சொல்லி சாதிக்கிறார். சரி, சர்வே ஏவ புருஷாக கர்மணாம் பலம் காங்கமானாக இந்திராதி தேவதாக யதாசாஸ்திரம் எஜந்தே ஆராதயந்தி. சர்வே ஏவ புருஷாக, எல்லா புருஷனும் என்ன பண்ணுறா, கர்மணாம் பலம் காங்கமானாக, ஒரு கர்மா பண்ணுறா அதுக்கு பலன் எதிர்பார்த்து இந்திராதி தேவதாக யதாசாஸ்திரம் எஜந்தே, இந்திராதி தேவதைகளை அவள் என்ன பண்ணுறா போய் அடையிறா, இந்த பலம் போகணும். அதுக்கும் ஆழ்வார் பாசனம் வச்சுருக்கார், அவரவர் விதி வழி அடையணுன்ற, அவரவர் இறையவர் குறைவில் இறையவர் அவரவர் விதி வழி அடையணுன்ற. ஆழ்வார் எப்பவுமே ரொம்ப பொலைட்டாக இருப்பார், அவர் வந்து ரொம்ப நிந்திக்கவே மாட்டார். அடுத்து வரலாம் அவாவா தெரிஞ்சதை பண்ணுறா, அவள் அந்த ரூட்டில் வந்துட்டுருக்கா அப்படின்றார். அந்த மாதிரி ஆகிரகத்தை காட்ட மாட்டார் நம்ம. அது மாதிரி என்ன பண்ணுறாரு, அவவா அந்தந்த தேவதையில் ஆராதிச்சு அந்தந்த பலன் அவள் அடைஞ்சிருக்கு. நது கஷ்டித்து அனபிசம்ஹித பல இந்திராதி தேவத ஆத்மபூதம் சர்வயஜானம் போக்தாரம் மாம் யஜதே. அனபிசம்ஹித பலம், ஒரு கர்மாவை பண்ணிடானா எல்லாரும் என்ன பண்ணுறான், நான் மந்தோபி பிரபத்தத்தேன்றான். பிரயோஜன மனுதிஷ்ய மந்தோபி பிரபத்தத்தை, லோகத்தில் பிரயோஜனத்தை உத்தேசிக்காம ஒரு முட்டாக கூட பிரவர்த்திக்க மாட்டான். ரொம்ப மந்தனாக இருந்தால் கூட எனக்கு என்ன அதனால் 5 ரூபாய் கிடைக்குமா, அந்த காரியத்தை நான் பண்ணுறேன், 5 ரூபாய் 10 ரூபாய் கிடைக்குமான்னு பார்க்குறேன். அப்படி என்ன பண்ணுற எல்லாருமே அனபிசம்ஹித பலமாக இருந்துட்டு பலன் மேலே ஆசைப்படாமல் இந்திராதி தேவதா ஆத்மபூதம், இந்திராதி தேவதைகளுக்கும் ஆத்மபூதமாக அந்தரியாமல் இருக்கக்கூடிய சர்வ யஜானாம் போக்தாரம், எல்லா யஜ்ஞங்களும் இருக்கக்கூடிய ஹவிஸ் இருக்கே அது கடைசியாக வந்து எனக்கு தான் வந்து சேர்றது. போக்தாரம் மாம் யஜதே, நான் யஜதேன்னு அர்த்தம். குதஹ ஏதது யதா க்ஷிப்ரம் அஸ்மின்னேவ மனுஷிலோகே கர்மஜாக புத்திர புஷ்பன்னாத்யாக சித்திஹி பவதி. இந்த புத்திரன் வேணும் இல்லை பசு வேணும் அன்னம் வேணும் இப்படிலாம் வேண்டாலும் அதெல்லாம் இங்கேயே சீக்கிரமாக கிடைச்சிடுது அவளுக்கு. கிடைக்கிறதுனால மனுஷியலோக சப்தா ஸ்வர்காதி லோக பிரதர்ஷனார்த்தா, மனுஷலோகம் சொன்னால்
இந்த மொத்த பிரபஞ்சமும் அர்த்தம் அதுக்கு, எல்லா பிரபஞ்சத்துக்கும் அர்த்தமாகிறதுக்கு. சர்வயேமிஹி லௌகிகாஹ புருஷாஹ அக்ஷீன அனாதிகால பிரவிற்த்த அனந்த பாப சஞ்சயத்தையா, என்ன பண்றாவா, அனந்த பாப சஞ்சயத்தையா, பாப வாசனை இருக்கிறதுனால அவிவேகினக விவேக புத்தி இல்லாம க்ஷிப்ர பலாபி காங்கினக, சீக்கிரமாக கிடைக்கக்கூடிய பலன், கைமேல பலன், பெரிய பலன் எதிர்பார்க்கச்சு. சில சமயம் வந்து இந்த இங்கிலீஷ் சொல்ற மாதிரி பேட்டில்னு ஒன்று இருக்கு, வார்னு ஒன்று இருக்கு. பேட்டில்னா சின்னது, வார்னா பெருசு, யுத்தம்ன்றது பெருசு. அப்போ பேட்டில் ஜெயிக்கலாம் ஆனால் வாரில் தோற்று போயிடலாம், இல்லை பேட்டில் தோக்கலாம்னா வாரில் ஜெயிப்பா. இது மாதிரி இதெல்லாம் சின்ன சின்ன பேட்டில், இதெல்லாம் சின்ன சின்ன யுத்தத்தில் ஜெயிக்கிற மாதிரி அல்ப ஆசைகள்லாம் சீக்கிரமாக கிடச்சிடுறது. ஆனால் மோட்சம்ன்ற ஒரு இதுவானது பெருமாள் தான் கொடுக்கணும், அதுக்கு நிறைய பேஷன்ஸும் இதுவும் ஓணும். ஆனால் இவன் என்ன பண்ணுறா, இங்கே கிடைக்கக்கூடிய புத்திர பஷ்வாதி புத்திர பசு வண்ணாதி ஸ்வர்காதி அர்த்தத்தையா சர்வாணி கர்மாணி இந்திராதி தேவதா ஆராதனை மாத்திரானு கூறுவதே. மேலோட்டமாக எம்பெருமான் அந்தரியாமையாக இருக்கான்றதை தெரிஞ்சுக்காம அந்தந்த தேவதைகளை ஆராதிச்சு. ஆனால் வேதம் சொல்கிறது முன்னாடியே பார்த்துருப்போம் நம்ம, வேதமானது யாருக்கு என்ன வேணுமோ அது எல்லாரையும் மோட்சத்துக்கு போகணும்னு வேதம் சொல்லலை, உனக்கு இது வேணுமா இதை பண்ணுன்னு சொல்றது. அப்படி நத்து கஷ்டித்து சம்சார உத்விக்ன ஹிருதய முக்ஷு முக்த லட்சணம் கர்மயோகம் மத ஆராதன பூதம் ஆரபதி இத்தியர்த்த. அதனால நத்து கஷ்டித்துனா ஒருத்தன் அர்த்தம், நத்து கஷ்டித்துனா ஒருத்தன் கூட அவன் அர்த்தம், அதாவது ரொம்ப கம்மியான அர்த்தம், அப்படி இல்லை அர்த்தம் கிடையாது. நத்து கஷ்டித்து சம்சார உத்விக்ன ஹிருதய, இந்த சம்சாரத்தில் அவளுக்கு ஒரு இது ஏற்பட்டு இந்த மோகம் போய் முமுக்ஷுவாக இருந்துட்டு உக்த லட்சணம் கர்மயோகம் சொல்லப்பட்ட வழியில் இந்த கர்மயோகத்தை, எப்படிப்பட்ட கர்மயோகம், அது ஆராதன பூதம் ஆரபதே, என்னுடைய ஆராதனமாக இருக்கக்கூடிய இந்த கர்மயோகத்தை யாரும் செய்வதில்லைன்னு சொல்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். சொல்லிட்டு அடுத்த ஸ்லோகத்தில் சாதுர்வர்ணியம் மயா சுஷ்டம், இந்த சதுர்வர்ணங்களை நான் தான் சிருஷ்டி பண்ணினேன், நான் தான் சிருஷ்டி பண்ணினேன்னா நான் கர்த்தா வர்றேன், நான் கர்த்தா இல்லைன்றது, நான் கர்த்தா நான் கர்த்தா இல்லைன்றது. இப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டால் அது காண சொல்றாரு, எனக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. சிருஷ்டியினுடைய மெயின் பிரயோஜனமே அந்தந்த ஜீவாத்மா அந்தந்த அவாவாள கர்ம பலனை அனுபவிச்சுட்டு மோட்சத்துக்கு போகிறதுக்கு ஒரு அவளுக்கு ஒரு இது கொடுக்கணும், கரண கலைவரம் கொடுத்தா தான் அவள் மோட்சத்துக்கு போக முடியும். அதுக்காக தான் சிருஷ்டியை தவிர இவாளை உண்டு பண்ணுறதுனால எனக்கு ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது அப்படின்னு சொல்ல வர்றாரு மேலே. அது அடுத்த நம்ம லட்சம் நம்ம குணகர்ம விபாகசக வர்ண சிஸ்டம் பிலீஃப் இல்லாத யார் சொல்கிறா, யார் இருக்காங்க வெளியா சில பேரா, அதாவது நமக்கு சாஸ்திரம் எங்கெங்கெல்லாம் நமக்கு அனுகூலமாக இருக்கோ அதை ஒத்துக்கிறது, நம்மள்ட்ட புத்திக்கே சில நம்மளே நம்ம நம்மளே சில தெரிஞ்சுக்கிறோம், ஓ இதெல்லாம் இப்படி தான் வந்திருக்கு போல இருக்குது, அதெல்லாம் முதல்ல எதுவுமே கிடையாது, அப்புறம் இதெல்லாம் வந்தது நம்மளே நம்மளை கன்வின்ஸ் பண்ணிக்கிறோம். ஏன்னா முதல்ல நம்ம ரூல்ஸை பிரேக் பண்ணணும், நம்ம ரூல்ஸை பிரேக் பண்ணணும்னா ஒன்று சாஸ்திரத்தை வந்து ஒத்துக்கக்கூடாது, இல்லாட்டி நமக்கு ஏற்ற மாதிரி சாஸ்திரத்தை மாடிஃபை பண்ணிக்கிறது. இதெல்லாம் அந்த காலத்தில் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தால் இந்த காலத்தில் இதெல்லாம் அந்த காலத்துக்கு தான் இந்த காலத்தில் கிடையாது அப்படின்னு அவளே முதல்ல கன்வின்ஸ் ஆகி நாலு பேர் கன்வின்ஸ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு இருப்பாள், ஏன் அப்போ தான் அவள் பண்ணுறது தப்பு இல்லைன்னு இது பண்ணுறதுக்காக. ஆனால் பகவான் கிளியர் சொல்லுக்கார், சாதுர்வர்ணம் மயா சிஷ்டம் குணகர்ம விபாகஷ, அது ரொம்ப முக்கியம், குண கர்ம விபாகஷ. அதுதான் முதலியே சொன்னேன், கீதையில் சொன்ன கர்மயோகமே வேறு, அந்த கர்மயோகத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு அதிகாரிகள் ரொம்ப குறைவு. மூணு வர்ணத்தில் இருக்கக்கூடிய புருஷால் தான் அதை பண்ண முடியுமே கர்மயோகத்தை, ஏன்னா அப்படி தான் இருக்குது. அது இன்றைக்கி சில பேர் வந்து இப்போ எல்லாருமே ஸ்திரீகளாக இருக்கு, ரெண்டு பேர் சண்டை போட்டுருக்கா, பெரிய பதவியில் இருக்கிறவா கிட்ட படிக்கிறா ரெண்டு பேர், இதெல்லாம் ஒத்துக்க முடியாது, சாஸ்திரம்லாம் வந்து மேல் ஓரியண்டடாக இருக்குது அப்படின்னா அவர்களிடமே என்ன ஆர்கியூ பண்ணுறது. அதாவது இது எப்படி புரிஞ்சுக்கணுன்னா நான் சொன்னால் அது எடுபடாது, ஏன்னா நான் இந்த ஜென்மத்தில் மேலாக இருக்கேன் வச்சுருக்கோம், மேல் ஃபீமேலில் அந்தந்த ஜென்மாவை பொறுத்தா இருக்குது, ஒருத்தர் இந்த ஜென்மத்தில் மேலாக இருக்கிறனால எல்லாமே மேலாக இருப்பார்னு அவசியம் கிடையாது, இல்லை இந்த ஜென்மத்தில் ஃபீமேலாக இருக்கிறனால எல்லா ஜென்மத்தில் ஃபீமேலும் கிடையாது. பகவான் என்ன சொல்கிறான்னா அந்த ஜென்மத்தில் எப்படி பிறந்திருக்கியோ அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, உன்னுடைய கர்மா உன்னோட குணங்கள்லாம் அந்த பிறப்பு இருக்குது, அப்போ அந்த பிறப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கக்கூடிய கர்மா நீ பண்ணிட்டு போ, அவ்வளோதான் விஷயம்.
டிஸ்கிரிமினேஷனே இல்லை கிடையாது. டிஸ்கிரிமினேஷன் அதாவது ஷார்ட் டேர்ம் வியூவில் பார்த்தா தான் அப்படி தெரியுது. லாங் ரன்ல பார்த்தா எதுவுமே எல்லாமே ஈவன் லெவல் பிளேயிங் ஃபீல்டு தான். அதனால யாரும் யாரும் டெமே பண்ணவே கூடாது. அதனால்தான் ஆமாம் இல்லை ஏன்னா டிஸ்கிரிமினேஷன் இருக்குது. நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம பார்க்கணும். அதாவது டிஸ்கிரிமினேஷன் சொசைட்டியில் இருக்குது. அந்த டிஸ்கிரிமினேஷன் வந்து இந்த சிஸ்டத்தினால வந்தது கிடையாது, அது மேன்மேட். எந்த ஒரு சிஸ்டம் எடுத்திருந்தாலும் அதில் ஃபால்ட் வந்து கண்டிப்பாக வில் க்ரீப்பின். அது தடுக்க முடியாது, ஒரு பெர்ஃபெக்ட் சிஸ்டம் பண்ண முடியாது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எந்த ரூல் போட்டாலும் நீங்கள் அதில் 10 பேர் பாதிக்கப்படுவான். 100 பேர் இருக்கான் வச்சுங்க பாப்புலேஷனில், 100 பேரையும் பாதிக்காமல் ரூல் போடவே முடியாது. நீங்கள் எந்த ரூல் போட்டாலும் 10 பேர் அதில் பாதிக்கும். பட் அவனுக்கு வேற எங்கேயோ காம்பன்சேட் ஆகும், அதான் அதில் முக்கியம். அதை புரிஞ்சுக்கணும் நமக்கு. அப்போ இந்த லிமிடேஷனில் இந்த மாதிரி இருக்குன்னு கேட்டால் அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரோல் இருக்குது, அந்த ரோல் அவன் பெர்ஃபார்ம் பண்ணணும். அது டிஸ்கிரிமினேஷன் கிடையாது. பட் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தினால ஏதோ ஒரு காரணத்தினால டிஸ்கிரிமினேஷன் ரோலில் வந்துருக்கு. வந்தால் ஆண் பெண்ற வேதம், அப்புறம் இப்போ வர்ணாசிரமம்னு சொன்னால் கூட அவாவா அவள் டியூட்டியை பண்ணணும் அவ்வளோதான். எல்லாருமே கர்மயோகியாக இருந்தால் அங்கே டிஃபரன்ஸே இல்லையே. அவாவா டியூட்டி அவா பண்ணிட்டு இருந்தா அப்போ வேதம் எங்கே வரப்போகிறது? இப்போ ஒருத்தன் பாசாக இருக்கான்னா அவன் கடமையை பண்ணுறான், ஒருத்தன் பியூனாக இருக்கான் அவன் கடமை அவன் மொத்தம் கடமையை பண்ணுறதுன்னு பார்த்தா அவள் வேதம் கிடையாது. அப்போ இந்த இதெல்லாம் வந்து மாறிடுது, நீங்கள் காலமானது இப்போ மாறிடுது. அப்போ அந்த கிளானியர் பகுதின்னு சொன்னாலும் அது வந்துகிட்டே இருக்கு. இப்போ இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் ஆன போல இருக்கு, திருப்பி பகவான் பேரை சரி பண்ணால் பண்ணலாம். சண்டை போடுறது இல்லை, தர்மத்தை அவன் அனுஷ்டிக்கணும். அடுத்தவா தர்மத்தை காப்பாற்ற சத்ருடைய வேலை என்னன்னு கேட்டீங்கன்னா ப்ரொடக்ஷன் தான். கவிதாரிய கல்யாண குருதாரண்யே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குருவே நமஹா.